ಎಲ್ಲರಿಗೂ ನಮಸ್ಕಾರ ನಾನು ಸ್ವಾತಿ BMW ಟೀಮ್ ಇಂದ ಮಾತಾಡ್ನೆ ಇಂದ ನಂಗ ಆಸ್ ಯೂಶುವಲ್ 43 ಆವದ ಸೆಷನ್ ದಾಗ ವೆಟ್ರಿಗರವ ನಂಗ ಒಯಿಂದಿದ್ದೋ ಇಂದ ನಂಗ ಟಾಪಿಕ್ ಏನಂದಲ್ಲ ಕಲ್ಪನೆ ಕಥೆಗಳೇ ಎಳೆದುವುದು ಇದನ್ನ ಪತ್ತಿ ನಂಗ ಕೂಡ ಮಾತಾಡೋದಾಗ ನಂದಿನಿ ಅವಕ ಬಂದಾರ ಸೊ ನಂಗ ಬಂದು ಒಂದು ಕಥೆ ಬರುವುದು ಕೇಳ್ತಿರ್ತ ನಂಗ ಅಪ್ಪರ ಇದು ಇಲ್ಲ ನಂಗ ಕುನ್ನ ವಯಸ್ಸಿಂದ ನಂಗ ಅಯ್ಯನವಕ ಎತ್ತಿಯವಕ ಅಮ್ಮನಕ ಅಪ್ಪನವಕ ಎಲ್ಲ ಕದೆ ತೆಗಿಯಾರ ಆ ಕದೆ ಬಂದು ಏಸಗ ಫ್ಯಾಂಟಸಿ ಇಲ್ಲ ಅದನ್ನ ಕೇಳ್ಪದಾಗ ನಂಗ ಏಸಗ ಆಸೆ ಇಲ್ಲ ನಂಗ ಬಂದು ಏಸಗ ದೊಡ್ಡ ಜೋಲಿಯತ್ಲಿ ಬಿಟ್ಟುಟು ನಂಗ ಅಯ್ಯನವಕ ಕದೆ ಇಗಿಯಾರ ಅಂದ್ರೆ ಅದನ್ನ ನಂಗೆ ಇಂಟ್ರೆಸ್ಟ್ ಅಡದೆ ಆ ಕುನ್ನ ವಯಸ್ಸದಾಗ ನಂಗ ಕರೆಂಟ್ ಎಲ್ಲ ಹೋಯ್ತಂದ್ಲ ಆ ಕಾಲ ನಂಗೆ ಎರಡು ಜನ ಮೂರು ಜನ ಎಲ್ಲ ಕರೆಂಟ್ ಬರ ಆಗ 6 o'clock ಮೇಲೆ ನಂಗೆ ಏನ ಮಾಡೋ ಫುಲ್ಲ ಕತ್ತಲ ಐಪ್ಲ ಮುಳುಕು ಕಚ್ಚಿಟ್ಟು ನಂಗ ಅಯ್ಯ ಎತ್ತಿಯಪ್ಪ ಸರ್ ಎಲ್ಲ ನಂಗ ಉಳಿದ ಕದೆ ಕೇಪುತ್ತ ನಂಗ ಬಂದು ದೊಡ್ಡ ಟೈಮ್ ಪಾಸ್ ಆಯ್ತ ಈಗ 2K ಜನರೇಷನ್ ಎಲ್ಲ ಕದೆ ಎಂಬುದನ್ನ ಏನಂದೆ ಅರಿಯಾರೋ ಅದನ್ನ ಬರುವುದಿಗೂ ಒಬ್ಬೆರಡ ಅಂತ ಬಿಡ್ತ ಬರುವುದಕ್ಕೆ ಇಂಟ್ರೆಸ್ಟ್ ದಾರಿಗೂ ಇಲ್ಲ ಸೊ ನಂಗ ಲೈಫೇ ಒಂದು ಕದೆ ಇಲ್ಲಯ್ಯಾ ನಂಗ ಕುನ್ನ ನಂಗ ವಾಳ್ದ ವಾಳ್ಕೆ ಎತ್ತಿ ನೋಡಿಲ್ಲ ನಂಗ ಬಂದು ಏಸಗ ಟ್ವಿಸ್ಟ್ ಆಡದೆ ಏಸಗ ಟರ್ನ್ಸ್ ಆಡದೆ ಏಸಗ ಸ್ವಾರಸ್ಯ ಎಲ್ಲ ಆಡದೆ ಇಲ್ಲಯ್ಯಾ ಸೊ ಅದು ನಂಗ ಲೈಫೇ ಒಂದು ಕದೆ ತಾ ಸೊ ನಂಗ ಬಂದು ಕದೆ ಕೇಪದಗ ಮಟ್ಟ ಇಲ್ಲದ ಬರುವುದಕ್ಕೆ ಸೇತಿ ನಂಗ ಗೀತಿರ್ಕ ಒಂದು ವಾಯ್ಪು ಸಿಕ್ಕಿ ಆಡದೆ ನಂಗ ನಂದಿನಿ ಅವಕ ರೈಟರ್ ಅವಕ ಸಾರ ಬಂದು ನಂಗ ಈ ಸೆಷನ್ ಫುಲ್ಲ ಕೇತು ನಂಗ ಬರುವೋ ದೋಸಿಯ ಎಲ್ಲ ಕದೆ ಒಳ್ಳಂಗ ನಾಗ ಕರ್ಪನ ತೆರ ನಡೆದೆ ನನಗ ಇದು ಲ್ಯಾಂಗ್ವೇಜ್ ಇಡದೆ ನಂಗ ಬರುವುದಕ್ಕೆಲ್ಲ ಆಸೆ ಇಡದೆ ಬಟ್ ನಂಗ ಬರ್ದಿತ್ತ ದಾರ ನೋಡಿ ಆರಾಂಬ ಮೈಂಡ್ ಸೆಟ್ ಆ ಕಾಂಪ್ಲೆಕ್ಸ್ ಎಲ್ಲ ಇರದೆ ಅದೆಲ್ಲ ಒಡೆದು ತೂಕಿ ಇಡೋದಾಗ ನಂಗ ಕೂಡ ಎಳೆನಲ್ಲಿಂದ ನಂದಿನಿ ಇದ್ದವೆ ನಂದಿನಿ ಅವಕ ಅಪ್ಪನ ಹೆಸರು ವಿಶ್ವನಾಥನ್ ಅಮ್ಮನ ಹೆಸರು ಕಸ್ತೂರಿ ಎಳೆನಲ್ಲಿ ಹೋಗ ಒಂದು ಬಡಗರ ಅತ್ತಿ ಇರದೆ ಅತ್ತಿ ಎಳೆನಲ್ಲಿ ಅತ್ತಿ ಸೇರಿದವಕತ ಈಗ CTS ದಾಗ ಪ್ರೋಗ್ರಾಮರ್ ಅನಲಿಸ್ಟ್ ಇದ್ದಾರೆ ಅವಕ MBA HR ಬಿರ್ಕಿದ್ದಾರೆ ಅಂಡ್ MSc ಸೈಕಾಲಜಿ ಬಿರ್ಕಿದ್ದಾರೆ ಸೊ ಅವಕ್ಕೆ ಏನ ಸ್ಪೆಷಲ್ ಎಂದಲ್ಲ ಈ ವರ್ಷ ವುಮೆನ್ಸ್ ಡೇ ಎಂದು 2021 March 8 ದಾಗೆ ಒಂದು ಬುಕ್ ರಿಲೀಸ್ ಮಾಡಿದ್ದಾರೆ ಆ ಬುಕ್ ಬಂದು ದ ಬುಕ್ ಶೆಲ್ಫ್ ಎಂಬ ಇದು ಆ ಬುಕ್ ಹೆಸರು ಫೈಂಡಿಂಗ್ ದ ಟ್ರೂತ್ ಬಿಹೈಂಡ್ ದ ಕ್ರೈಮ್ ಎಂಬ ಬೇಸ್ ಬಿತ್ತು ಅವಕ್ಕ ಬುಕ್ ಬರ್ದಾರೆ ಅದಿಲ್ಲದೆ ನಿರೀಯ ಬ್ಲಾಗ್ಸ್ ಬರ್ದಾರೆ Trisia.com ಎಂಬ ವೆಬ್ಸೈಟ್ ಗೋಸೋಲ್ಲ ವಿಶ್ವನಾಥನ್ ನಂದಿನಿ ವಿಶ್ವನಾಥನ್ ಅವಕರ ಪ್ರೊಫೈಲ್ ಅನ್ನೋಲ್ಲ ನಿರೀಯ ಬ್ಲಾಗ್ಸ್ ಬರ್ದಾರೆ ವಾಲ್ಟಿಕಲ್ ನಂದಿನಿ ಹೆಂಗ ಸೆಷನ್ ಗಿಂತ ನಿಂಗ ವರವೆಚ್ಚಿನಿಯೋ ಹೇಗಿ ವಿನಂದಿನಿ ಫಿಕ್ಷನ್ ಅಂತಲೇ ಏನ ನಂದಿನಿ ಸ್ಟಾರ್ಟ್ ಮಾಡಿ ದೊಡ್ಡ ಇಂಟ್ರೋ ತಂದ ಅಪ್ಪರ ನಂತ್ರಿಕಾ ಈ ಆಪರ್ಚುನಿಟಿ ತಂದ ಎಲ್ಲಾಗೂ BMW ಟೀಮ್ ಎಲ್ಲಾಗೂ ಅಪ್ಪರ ನಂತ್ರಿ ಇನ್ನೇ ಸೊ ಫಿಕ್ಷನ್ ಎಂಬುದು ನಥಿಂಗ್ ಬಟ್ ಇಮ್ಯಾಜಿನೇಷನ್ ನ ಬೇಸ್ ಮಾಡಿ ನಂಗೊಂದು ಸ್ಟೋರಿ ಬರುವುದ ನಂಗ ಬಂದಿತ್ತು ಫಿಕ್ಷನ್ ಅಂದಾರ ಸೊ ಫಿಕ್ಷನ್ ನಂಗ ಬುಕ್ ಬರುವುದಾಗ ನೆರಿಯಾಡ್ದ ಫಿಕ್ಷನ್ ನಾನ್ ಫಿಕ್ಷನ್ ಎರಡು ನಾನ್ ಫಿಕ್ಷನ್ ಫುಲ್ಲಿ ಬೇಸ್ಡ್ ಆನ್ ಐತಂದ್ರೆ ಟ್ರೂತ್ ಉನ್ಮಯ ಪಡಿ ಮಾತ್ರವೇ ಬರ್ತಾರೆ ಇದನ್ನ ಒಂದು ಟ್ರೂ ಸ್ಟೋರಿ ನಡೆಸ್ತಾರೆ ಅದ್ರ ಬಗ್ಗೆಯೋ ಇಲ್ಲ ಒಂದು ಎಜುಕೇಶನ್ ಬಗ್ಗೆಯೋ ಒಂದು ಹೆಲ್ತ್ ಬಗ್ಗೆಯೋ ಅನ್ನೋದು ಎದನ್ನೋ ಏ ಪೊಯ್ಯು ಇಲ್ಲದೆ ಇಮಿಟೇಟ್ ಮಾಡೋದು ಒಂದು ಮಾಡೋದು ಒಂದು ಬರ್ತಾರ ಅಲ್ಲ ಫಿಕ್ಷನ್ ಎಂಬುದು ಬಂದು ಫುಲ್ ಅಂಡ್ ಫುಲ್ ಆಫ್ ಇಮ್ಯಾಜಿನೇಷನ್ ತ ಹಂಗ ಬಂದು ಅದನ್ನ ಎತ್ತಬೇಕು ಬರೆಯಕ್ಕೂ ನಾ ಬರ್ದ ಬುಕ್ ಬಂದು ದ ಬುಕ್ ಶೆಲ್ಫ್ ಇದು ಬಂದು ಒಂದು ಕ್ರೈಮ್ ಥ್ರಿಲ್ಲರ್ ಇದು ಬಂದು ಫುಲ್ಲಾವೇ ಒಂದು ಕ್ರೈಮ್ ಬೇಸ್ ಮಾಡಿ ಆ ಕ್ರೈಮ್ ಎತ್ತವರ ಆ ಕ್ರೈಮ್ ಎತ್ತ ನಡೆದರ ಆ ಕ್ರೈಮ್ ಎತ್ತ ಕಂಡಿಡ್ತಾರ ಎತ್ತ ಇನ್ವೆಸ್ಟಿಗೇಷನ್ ಮಾಡ್ಯಾರ ಅದೇ ಬೇಸ್ ಅಂತ ನಾನ್ ಬರ್ತಿದ್ದೆ ಈ ಫಿಕ್ಷನ್ ಬತ್ತಿ ನಾ ಎಲ್ಲಾಗೋ ಹೇಗುದೋ ಅದೇದಲ್ಲ ಫಿಕ್ಷನ್ ದಾಗ ಬಂದು ಒಂದು 3 types ಇರ್ತದೆ ಆ ಟೈಪ್ಸ್ ದಾಗ ನಂಗೆ ಈಗ ಒಂದು ರೈಟರ್ ಇದ್ದು ನಂಗ ಬಂದ್ಬಿಟ್ಟು ಎತ್ತಬೇಕು ಅಂದ್ರೆ ನಂಗ ಬರೆಯಕ್ಕು ಅದೊಂದು ಟೈಪ್ ಎತ್ತಂದಲ್ಲ ನಂಗೆ ಬಂದ್ಬಿಟ್ಟು ಜನರಲ್ ಈ ಒಂದು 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 ರೊಮ್ಯಾನ್ಸ್ ಒಂದು ಥ್ರಿಲ್ ಒಂದು ಕ್ರೈಮ್ ಅಥವಾ ಜಾನರ್ ದಾಗ ಒಂದು ಬರೆಯಕ್ಕು ಅದು ಇಲ್ಲ ಅದಂದ್ರೆ ಒಂದು ಒಂದು ಕ್ಯಾರೆಕ್ಟರ್ ಕೊಟ್ಟು ಒಂದು ಕ್ಯಾರೆಕ್ಟರ್ ಇಂಪಾರ್ಟೆನ್ಸ್ ಕೊಟ್ಟು ಬರೆಯಕ್ಕು ನಂಗೆ ಕ್ಯಾರೆಕ್ಟರ್ ಇಂಪಾರ್ಟೆನ್ಸ್ ಕೊಟ್ಟು ಬರೋಣ ನಂಗೆ ಎಲ್ಲ ಬಂದು ಹ್ಯಾರಿ ಪಾಟರ್ ಪಾಠ ನೋಡ್ತಿದ್ದ ಪುಣ್ಯ ಕುಡುವೆ ದೊಡ್ಡಕ್ಕೆ ಹ್ಯಾರಿ ಪಾಟರ್ ಎಲ್ಲ ನೋಡಿದ್ಲ ಅಪ್ಪರ ಒಂದು ಇಷ್ಟ ಆ ಹ್ಯಾರಿ ಪಾಟರ್ ಎಂಬುದು ಬಂದು ಅದು ಒಂದು ಟೈಪ್ ಆಫ್ ಫಿಕ್ಷನ್ ಅದ ಒಂದು ಮೈನ್ ಸ್ಟ್ರೀಮ್ ಫಿಕ್ಷನ್ ಅದೊಂದು ಕ್ಯಾರೆಕ್ಟರ್ ಬೇಸ್ ಮಾಡಿದ್ದು ಅದು ಬರ್ತಾರ ಸೊ ಅಥವಾ ಟೈಪ್ ದಾಗೂ ಯಾರಾದ್ರೂ ಬುಕ್ ಬರಬೇಕು ಇಂಟ್ರೆಸ್ಟ್ ಇತ್ತು ಮೈನ್ ಸ್ಟ್ರೀಮ್ ಅಂತ ಬರೆಯಕ್ಕು ಅದಿಲ್ಲ ಒಂದು ಕ್ರೈಮ್ ಪತಿ ಒಂದು ರೊಮ್ಯಾನ್ಸ್ ಪತಿ ಅಂತ ಬರಬೇಕು ಬರೆಯಕ್ಕು ಅದ ಇಲ್ಲಯಾ ಅವಕ್ಕ ಬಂದು ಒಂದು ಒಂದು ಉಣ್ಮೆಯಾದ ಕದೆ ಅಲ್ಲ ಅವಕ್ಕನಲ್ಲಿ ಹೇಗದು ಮುಡಿಯ ಅತ್ತಂದಲ್ಲ ಅದ ಬಂದು ನಂಗೆ ಒಂದು ಇಮ್ಯಾಜಿನೇಷನ್ ಮೂಲ್ಯವೋ ಒಂದು ಫಿಕ್ಷನ್ ಮೂಲ್ಯವೋ ಒಂದು ಫ್ಯಾಂಟಸಿ ಮೂಲ್ಯವೋ ಅದು ಮಕ್ಕೊಂದು ಬರೆಯಕ್ಕು ಸೊ ಫಿಕ್ಷನ್ ಇದನ್ನ ಬಂದ್ಬಿಟ್ಟು ಒಂದು ಡಿಫ್ರೆಂಟ್ ಟೈಪ್ಸ್ ಇರ್ದೆ ನಂಗ ಎತ್ತ ಬರ್ದನ ಅತ್ತೆಂಬುದು ಬಂದ್ಬಿಟ್ಟು ಆ ರೈಟರ್ಸ್ ನ ಇಮ್ಯಾಜಿನೇಷನ್ ಕೊಡ್ತು ನಂಗೆ ಔಟ್ಕಮ್ ಇತ್ತಿದ್ರ ಸ್ಟ್ರೀಮ್ ನ ಬಪ್ಪದೊಂದು ನಿಂಗೆ ಎತ್ತ ಇಂಟ್ರೆಸ್ಟ್ ಬಂದ
எனக்கு குன்னது வந்துட்டு ஸ்டோரிஸ் குட்டி குட்டி பாயிம்ஸ் கவிதைகள் எழுதியதுலயே அதெல்லாம் வருதுன்னு அப்புறம் ஆசை ஆசைன்னா அது எனக்கு இடத்துல வருதுக்கு அது வந்து அந்த லாங்குவேஜ் பேரியர் ஆட்டம் எனக்கு குன்னதுக வந்து இங்கிலீஷ் நல்லா வருது இல்லையா அது அதே சமயம் தமிழ் வருதுன்னா அது நான் தமிழ்ல வரல அப்புறம் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ் அது இதெல்லாம் அது நான் வரவேன்னா அது வள்ளங்கட்டுறா மத்த போதனை வந்துட்டு அது மீனிங் புரிஞ்சா ஆத்மா கட்டுறேன் பட் ஸ்டில் நான் என்னால முடிந்த அளவுக்கு நான் ட்ரை பண்ணி அதை வருதுன்னுட்டேன் ஸோ காலேஜ் டைம்ஸ் எல்லாம் குட்டி குட்டி ஸ்டாரி ஸ்டோரிஸ் அதெல்லாம் இந்த டைரிஸ் எல்லாம் பார்த்துக்கிறேன் ஸோ அதே வருது அப்புறம் இன்ட்ரெஸ்ட் அட்டுதோ அதை பட் அந்த ப்ராப்பர் அந்த ஃபீல்டோ அந்த ப்ராப்பர் ரூட்டா எதுவும் இல்லை ஸோ இது கேர்ள்ஸ் எல்லாம் பிரிக்கி இது ஃப்ரீயே கொரோனா பேண்டமிக் தாக எல்லாம் மனை இது பண்ண சரி ஏக்கா வந்து ட்ரை பண்ணக்கூடாதோ அத்தினைக்கு நான் அதை ட்ரை மாதிரி வரதேன் வருது அந்த 2-3 கம்பெனிஸ் கொட்ட சரி ஓகே ஏன்னா அந்த நாங்க ஒன் பப்ளிஷர் கொடோனா அவங்க நாங்க செலக்ட் மாடி எத்தி வந்து நாங்க இது செலக்ட் மாடுதே நாங்க தொட்ட விஷயம் அது புக்கை பப்ளிஷ் பண்ணது இல்ல அது ஒன் ஸ்டேஜ்ல இன்னொரு ஸ்டேஜுக்கு ஓராந்ததே அது நாங்க சந்தோஷப்படுறோம் இது எல்லா ஸ்டேஜும் செலக்ட் ஆகி அந்த புக்கை பப்ளிஷ் பண்ணேன்னு அந்த ஹோப் தப்புன்னா அது சரி ஓகே அந்த புக்கை பப்ளிஷ் மாடும் அந்த மாடு ஓகே ಒಂದು ಸ್ಟೋರಿ ಬರುವುದಕ್ಕೆ ಏನೇನು ಸ್ಕಿಲ್ ಬೇಕು ನನಗೆ வருவதுக்கு ஸ்கில்ன்றது தனியா வந்து ஸ்கில் டெவலப் மாடுறது வந்து இல்ல அவ்வளோ அந்த குன்ன வயசுல வந்து இமேஜினேஷன் அர்த்தம் இல்லையா ஈக நான் வேர்ல்ட் எல்லாமே இமேஜினேட்டிவ் வேர்ல்டு தான் இதுதான் இமேஜினேஷன் என்பது அது நான் எத்தனை ரைட்டிங் எத்தி பார்ப்பது இது வந்து ஒவ்வொரு இமேஜின் மாதிரி ஸ்டோரி ஸோ ஸ்டோரி ஏகோக்குனால வருவது முடியும் வருவது முடியுது நாங்கள் 100% எழுத முடியும் ஸோ அந்த ஏகோவுக்கு வந்துட்டு வருவதுக்கும் அவங்க முயன்று அவங்க ஸ்கில் டெவலப்மெண்ட் ரைட்டிங் ரைட்டிங் வந்துட்டு நாங்க லாங்குவேஜ் வந்தாடுது நாங்க இந்தியானால நாங்க வந்துட்டு இங்கிலீஷ் தான் அது செகண்ட் அடிஷனல் லாங்குவேஜை தவிர நாங்க வந்து இந்தியான மல்டிபிள் லாங்குவேஜஸ் ஆடுது இது வந்து இது நாங்க வரவங்க நான் ஏன் வந்து அட்வைஸ் தப்புன்னு நினைச்சிட்டு நாங்க இங்கிலீஷ்ல தான் வருவதும் வந்து அவசியம் இல்லை நாங்க அவக்காவுக்கு ஏன் லாங்குவேஜ் ஈக தமிழ் வரது இல்லை நாங்க தமிழ் நான் இங்கிலீஷ்ல வரவன் நிறைய கேட்டாரா நான் இங்கிலீஷ் ஈகன ஜென்ரேஷன் ஆகால ஜென்ரேஷனுக்கும் வந்து 10% தான் ஓதியாரா மிச்சவுக்கு எல்லாமே தமிழ்நாட்டுல வழங்கட்டுறவே என்ன சார் கேது ஸோ நான் அதுவும் ட்ரை பண்ணது தமிழ் டிரான்ஸ்லேஷன் தான் அதுவும் ஸோ லாங்குவேஜ் போது நாங்க ஏன் லாங்குவேஜ்னு வருதுனால இது அர்த்தம் எல்லாம் நாங்க நாங்க வரவ இதுனா நாங்க தமிழ்ல வரதுலயும் இங்கிலீஷ்ல வரதுலயும் நாங்க அவுட் புட் வழங்க தந்ததுல அது அப்பனால முயன்று தந்ததுல அதை வழங்கப்படுறோம் லாங்குவேஜ் இங்கிலீஷ் தான் வருவதோ ஐயோ நான் இங்கிலீஷ் அறிய அத்தேக்கி தாராளவும் ஸ்டாப் சார் அடோ ஸ்கில்ல வந்து நமக்கு வருவதுன்னு நினைச்சதுக்க வந்து இங்கிலீஷ் அறியந்தேகி ஸ்டாப் பண்ணபேக்கு அவசியம் இல்லை இங்க நாங்க தமிழ்ல வரது சேர்த்து இங்க நாங்க நிறைய அப்ளிகேஷன்ஸ் எடுத்த இல்ல நிறைய கம்பெனிஸ் எடுத்த நாங்க டிரான்ஸ்லேட் பண்ணுறப்ப மக்கள் நாங்க ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் நிறைய ஸோ அதப்பனே அவங்க வரவுக்கு அவங்க லாங்குவேஜ்ல வரது இல்ல சரி மதர் டங்ல வரதும் நாங்க அவங்க வந்து அதே லாங்குவேஜ் நான் இது மாடாக்கும் பப்ளிஷ் மாடாக்கும் இல்ல வந்துட்டு நாங்க இங்கிலீஷ்ல மாறினது ಸರಿ ನಂದಿನಿ ಒಂದು ಸ್ಟೋರಿ ಬರೋದಕ್ಕ ಹೇಗಿವಿ ಸ್ಟೆಪ್ ಬೈ ಸ್ಟೆಪ್ ಪ್ರಾಸೆಸ್ ಏನಾ ಏನೆಲ್ಲ ಆಡೋದು ಟಿಲ್ ಎಂಡ್ ಪ್ರಾಸೆಸ್ ಗೆಟ್ಟ ನಿಂಗ ಒಂದು ಓರಿಯೆಂಟೇಶನ್ ತರ ಒಂದು ಸ್ಟೋರಿ ಬರೋದು ಫಸ್ಟ್ ಬಿಫೋರ್ ರೈಟಿಂಗ್ ಬಂದು ನಂಗೆ ಒಂದು ಕಂಟೆಂಟ್ ರೆಡಿ ಮಾಡೋದು ಈಗ ಒಂದು ಒಂದು ಸ್ಟೋರಿ ಬರ್ದನಂದ್ರೆ ಅದು ಒಂದು ಮೈಯ ಪಗುದಿ ಅಂತಾರಿಯಾ ಮೈಯ ಪಗುದಿ ಒಂದು ಕಥೆಯಿಂದ ಆ ಕಥೆ ಏನೇ ಬೇಸ್ ಮೇಲೆ ನಂಗೆ ಬರ್ದು ಈಗ ಒಂದು ಲವ್ ಸ್ಟೋರಿ ಬರ್ದನಂದ್ರೆ ಒಂದು ಒಂದು ಪ್ಯಾರ್ ಒಂದು ಬಾಯ್ ಒಂದು ಗರ್ಲ್ ಅವ್ಕ ಎರಡಾಗ ಏನ ಪ್ರಾಬ್ಲಮ್ ಇದ್ರವಾ ಇಲ್ಲ ಅವ್ಕ ಎಂಜಾಯ್ ಮಾಡಿ ಒಂದು ಲೈಫ್ ಎಂಜಾಯ್ ದಾಗ ಅವ್ಕ ಲವ್ ಸ್ಟೋರಿ ಎಂಡ್ ಆರ್ವಾ ಇಲ್ಲ ಒಂದ್ ಸ್ಯಾಡ್ ದಾಗ ಎಂಡ್ ಆರ್ವಾ ಇಲ್ಲ ಇದೇನ ಕ್ರೈಮ್ ಬರುತ್ತೆ ಈ ಕ್ರೈಮ್ ಬಂದು ಎತ್ತ ಬಿಗಿನಿಂಗ್ ಒಳಂಗಡ್ತೀಯಾ ಇಲ್ಲ ಎಂಡಿಂಗ್ ಒಳಂಗಡ್ತೀಯಾ ಅದ್ರ ಎತ್ತ ಒಂದು ಟ್ರಾಜಿಯೋ ಬರವಾ ಮಿಸ್ಟ್ರಿಯೋ ಬರವಾ ಅದೇ ಸ್ಟೋರಿ ಬಂದು ನಾವು ಫಸ್ಟೇ ಡೆವಲಪ್ ಮಾಡೋದು ಈಗ ನಂಗೆ ಒಂದು ಬರ್ದನ ಅಂತಲ್ಲ ಈ ಕಂಟೆಂಟ್ ಇಲ್ಲಿಂದ ಆಡೋದು ಈಗ ಫಸ್ಟ್ ಈ ಕ್ರೈಮ್ ದಾಗ ಬಂದು ಫಸ್ಟ್ ಸೀನ್ ನಂಗೆ ಈಗ ನಾ ಫಿಕ್ಷನ್ ಬರೋಣ ಎತ್ತಂದ್ರೆ என்னால ஃபுல்லா கதைய ஃபுல்லா கண்டினியூஸா வருவது முடியா அது வந்து எத்தனை நாங்க சீன் பை சீன் பிக்ஷன் வந்துட்டு வந்து எரடு டைப் பண்றது ஒன்று வந்து நரேட்டிவ் டைப் நரேட்டிவ் வந்து நான் வந்து ஒரு நடந்த கதையா இத்தமாக நடத்து இத்தமாக நடத்தும் தேகினேன் அது இல்ல இருந்து ஒரு டைலாக் டெலிவரி இங்க நானும் நீங்களும் மாத்தா நிதா ஸோ அந்த கான்வர்சேஷன் ஓதங்க நான் வந்து ஏகினேன் நீங்க வந்து ஏகி அப்படின்னு அந்த அத்தமாக வர ஸோ அத்தமாக எத்தமாக டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆட வருது அப்படின்னா அவங்களுக்கு ஜானர் எத்தியோ அத்தமாக்கு பரத்துல அது மிஞ்சிட்டு எஃபெக்டிவா எஃபெக்டிவ் ஓகே சோ ஒந்து கதையில அந்த ஹீரோ ஆடோது இல்ல கண்டிப்பா அந்த ஹீரோ தான் ஆடோதா இல்ல எத்தமாக்க நீங்க கண்டென்ட் நீங்க எத்தமாக்க எத்தின டிஃபரண்ட் டைப்ஸ் எழுதியா
கண்டிப்பா ஒரு ஹீரோ பேஸ் பண்ணி தான் நாங்க ஸ்டோரி எடுத்தோம். ஹீரோ ஹீரோயின் அர்த்தம் மட்டும் அத்தையில வந்து அத்தையில வந்து கட்டுப்பாடு நாங்க இல்ல இல்லையா, நாங்க வந்துட்டு எண்ணுக்குனுவே இருந்தா அப்படின்னா எல்லாருக்கும் எண்ணுக்குடி வந்து ஹீரோமா கெத்தி பார்ப்பாங்க வந்து ஆசை நாங்க கட்டுறோம். ஆக நாங்க அதே நாங்க பருவ கதையில அதே பாய் நேசருக்கு வந்து கேர்ள் நேசருக்கு நாங்க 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 எல்லாரும் போனோம் இல்ல நைத்தமா கிட்டுது நைத்தமா கிட்டுதோ சித்தமாக்க வந்து வந்து லெவலுக்கு பப்புதோ வந்து ஸ்டேஜ்க்கு பப்புதோ நைத்தமாக்க ಒಂದು ಪವರ್ ನವಿ ಬಿದ್ದ ಲಾಸ್ಟ್ ಮಂತ್ ಇಲ್ಲ ನಂಗೆ ಇಮ್ಯಾಜಿನೇಷನ್ ಬರವನೆ ಅಲ್ಲಿ ನಂಗೆ ಎತ್ತಬೇಕು ಬರೆಯೋದು ನಂಗೆ ಒಂದು ಲೈವ್ ಇದ್ದಾಗ ಒಂದು ಉಣ್ಮೆಯಾನ ಸ್ಟೋರಿ ಬರ್ದನೆ ಅಂದ್ರೆ ನಾ ಈಗ ಒಂದು ಗೆಲ್ಸ ಮಾಡಿ ಅಂದ್ರೆ ನಾ ಗೆಲ್ಸ ಮಾಡಿ ಅಂತ ಬರ್ಬೇಕು. ಅದೇ ನಂಗೆ ಇಮ್ಯಾಜಿನೇಷನ್ ಒಂದು ಫಿಕ್ಷನ್ ಬರವನ ನಾ ಏನ್ಬೇಕು ನಾ ಬರೆಯಕ್ಕೆ ನಾ ಒಂದು ಚೀಫ್ ಮಿನಿಸ್ಟರ್ ಅಂತ ಬರೆಯಕ್ಕೆ ನಾ ಒಂದು ಪ್ರೆಸಿಡೆಂಟ್ ಅಂತ ಬರೆಯಕ್ಕೆ ಏನ್ಬೇಕು ಬರೆಯಕ್ಕೆ. ಸೊ ಆ ಒಂದು ಪವರ್ ಆ ತನಿಯಾನ ಇದುದಾ ಒಂದು ರೆಸ್ಟ್ರಿಕ್ಷನ್ಸ್ ಇಲ್ಲವೇ ಇಲ್ಲ. ಸೊ ಬಂದ್ಬಿಟ್ಟು ಈಗ ನಾ ಮೇಲ್ ಒಂದು ಮೇಲ್ ಕ್ಯಾರೆಕ್ಟರ್ ಒಂದು ಒಳ್ಳೆಯ ಕ್ಯಾರೆಕ್ಟರ್ ಕೊಡಕ್ಕು ಒಂದು ಫೀಮೇಲ್ ಒಂದು ಒಳ್ಳೆ ಕ್ಯಾರೆಕ್ಟರ್ ಕೊಡಕ್ಕು ಇಲ್ಲ ಒಂದು ಕುಟ್ಟಿ ಪಾಪಗ ನಾ ಅಲ್ಲಿ ಪಡ ಸ್ಟೋರಿ ಬಂದು ಒಂದು ದೊಡ್ಡ ಹೀರೋಯಿಸಂ ಮಾಕ ಒಂದು ಆಕ್ಷನ್ ಪರ್ಸನ್ ಅನ್ನು ಕೊಡಕ್ಕೆ. ಸೊ ಅದು ಫುಲ್ಲ ನಂಗೆ ಇಷ್ಟ ನಂಗೆ ಎತ್ತ ಮಕ್ಕ ನಂಗೆ ನೆಂಚಿನ ಅತ್ತ ಮಕ್ಕ ನಂಗೆ ಆ ಕ್ಯಾರೆಕ್ಟರ್ ಕೊಡಕ್ಕೆ ಇವಕ್ಕೆ ತಾ ಹೀರೋ ತಾ ಬಪ್ಪದು ಒಂದು ಫೀಮೇಲ್ ಬಪ್ಪದು ಅಂತ ಎಂಬ ಒಂದು ರೆಸ್ಟ್ರಿಕ್ಷನ್ಸ್ ಇದೆ. நாங்க இங்க ஃபார் எக்ஸாம்பிள் அந்த கட்டுரை வருதுல அதுக்கு முன்னுரை முடிவுரை நடுவு நிறைய டாப் சப் டாபிக்ஸ் அத்தமாக்க வந்துடல. சோ அந்த ஸ்டோரி இருந்து ஸ்டார்ட் மாடோன்னு ஏனேன பாயிண்ட்ஸ் ஏனேன டாபிக்ஸ் ஓவர்சிட்டி பப்புது இங்க வந்து அந்த ஸ்டோரி என்ன ஃபர்ஸ்ட் வந்து நாங்க கண்டென்ட் என்ன நாங்க வந்து இங்க சினாப்சிஸ் அந்த ஸ்டோரி வரவன எத்த நாங்க சினாப்சிஸ் இதுக்கு கண்டென்ட் வந்து நாங்க புக் பண்ணிட்டு மாட்டோம். இங்க வந்து நாங்க வந்து ஸ்டேஜ் பை ஸ்டேஜா நாங்க மாத்தாக்கு பகுதி ஒன்று பகுதி இரண்டு பகுதி மூணு கண்டினியூஸ் கதை பரா நாங்க அல்லியும் சீன்ஸ் நாங்க வந்து பிக் மாடி பிக் மாடி நாங்க நோட் மாடி பீத்துட்டோம் அதுக்கு தட்டு அதுல எல்லாமே ஒன்று சேர்த்து வந்து கதையா நம்மளால எத்தி போகுது ஃபிக்ஷன் அந்த நாவல் பரத கான்செப்ட் இதுதான் எத்தி போகுது. சோ அத்தமாக்க நாங்க ஒன்று ಎಕ್ಸ್ಪಾನ್ಷನ್ ಇಲ್ಲದ ಒಂದು ಏರಿಯಾ ಬರುವುದಕ್ಕೆ ನಮ್ಗೆ ಪೈಂಟ್. ಈಗ ದಿಢೀರ್ನ ಒಂದು ಸ್ಟೋರಿ ಬರದು ಅಂತ ಬನ್ನೋ ಬಂದುಂಟು ಇಬ್ಬನ ಒಂದು ಎಡೆ ನಂಗೆ ಸ್ಟ್ರಕ್ ಆಯ್ತು ಅಂದ್ಬಿತ್ತಲ್ಲವೇ. ಸೊ ನಂಗೆ ಸೊಲ್ಯೂಷನ್ ಇಲ್ಲ ಅತ್ತೆಂಬ ಎಡಿಯೋಗೆ ನಂಗೆ ಎತ್ತಮಾಕ ಸ್ಟೋರಿ ಡೈವರ್ಟ್ ಮಾಡಕ್ ಸ್ಟೋರಿ ಡೈವರ್ಟ್ ಅದು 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 ಸ್ವಂತವಾ ಅವಕ್ಕೆ ಅವಕ್ಕೆ ಡೈವರ್ ಇದು ಮಾಡುತ್ತ ಈಗ ಡೈವರ್ಟ್ ಮಾಡಕ್ ಡೈವರ್ಟ್ ಮಾಡಿದ್ರೆ ಒಂದು ನಂಗೆ ಕಂಟೆಂಟ್ ಬರ್ದಿದ್ದೆ ನಾ ಕಂಟೆಂಟ್ ಬರವನ ಕ್ಯಾರೆಕ್ಟರ್ ಬಂದ್ಬಿಟ್ಟು ಇನ್ ಕೇಸ್ ನಿನಗೆ ಆ ಕ್ಯಾರೆಕ್ಟರ್ ಆ ಕಥೆಯ ನಿಮ್ಗೆ ನಂಗೆ ತೇವಿಲ್ಲ ಆ ಕಥೆಯ ಬಂದ್ಬಿಟ್ಟು ನಂಗೆ ದಿಢೀರ್ನ ಆ ಕಥೆ ಬಂದು ನಂಗೆ ತೇವಿಲ್ಲದ ಎತ್ತಿ ಬಂದ್ಬಿಟ್ಟ ಅಲ್ಲ ಅದ್ನಲ್ಲಿ ನಂಗೆ ಪಾದಿ ಬರದಪ್ಪ ನಂಗೆ ಅದನ್ನ ರಿಮೂವ್ ಮಾಡಿದ್ ಮುಟಿವಿಲ್ಲ ಅಂದ್ರೆ ನಂಗೆ ಟು ದ ಎಂಡ್ ಆಗ ಕ್ಯಾರೆಕ್ಟರ್ಗ ದಿಢೀರ್ನ ಕ್ಯಾರೆಕ್ಟರ್ ಬಂದು ಏದಾದ್ರು ಒಂದು ಪ್ರಾಬ್ಲಮ್ ಆಯ್ತಾ ಇಲ್ಲ ಏದೋ ಒಂದು ಕಾಸ್ನಾಲ ಆ ಕ್ಯಾರೆಕ್ಟರ್ನಾಲ ಕಂಟಿನ್ಯೂ ಮಾಡಿದ್ ಮುಟಿವಿಲ್ಲ ಅಂದ್ರೆ ಒಂದು ಪಾಸ್ ಬೇಕಂದ್ರೆ ಆ ಕಥೆ ಅಲ್ಲಿ ನಂಗೆ ಇಷ್ಟ ಇಲ್ಲ ನಂಗೆ ಎತ್ತಬೇಕು ಕದೆ ಇದೆ ನಂಗೆ ಇದು ಬಿಡಕ್ಕೆ. ಸೊ ಅದಪ್ಪನ ಒಂದು ನಾ ಒಂದು ಕ್ಯಾರೆಕ್ಟರ್ ಬಂದ್ರೆ ನಂಗೆ ಫುಲ್ ಕಡೆ ಸಿಗಟ್ಟ ನಂಗೆ ಎತ್ತಿನೋಗ್ಬೇಕು ಅವಶ್ಯ ಇಲ್ಲ ನಂಗೆ ನಂಗೆ ಬೇಕು ಅದನ್ನ ರಿಮೂವ್ ಮಾಡಿಬಿಡ. ಓಕೆ ಈಗ ಚಾಟ್ ನನ್ನ ಕ್ವೆಶ್ಚನ್ ಕೇಳ್ತಾರೆ ರೆಫರೆನ್ಸ್ ಎತ್ತ ಪಬ್ಲಿಷ್ ಮಾಡೋದು ಪಬ್ಲಿಷರ್ ಎತ್ತ ನಂಗೆ ಕಂಡಿಡ್ಬೋದು. ಸೊ ರೆಫರೆನ್ಸ್ ಮೂಲವ ಒಪ್ಪದ ಇಲ್ಲ ಸೋಶಿಯಲ್ ಪ್ಲಾಟ್ಫಾರ್ಮ್ಸ್ ಎತ್ತಿದ್ದಾರೆ ಅಂತ ಕೇಳ್ತೀನಿ. இது வந்து நாங்க சோசியல் மீடியா நாங்க கூகுள் மாதிரியே நாங்க டாப் இந்தியா வந்து வந்து டாப் எனக்கு வந்து யாரும் ரெக்கமெண்டேஷன் இல்லை எங்க ஃபேமிலிஸோ ஃப்ரெண்ட்ஸோ யாரும் பப்ளிஷிங் லைனோ ரைட்டிங் லைன்ஸ் எதுவும் இல்லை. நான் வந்து ஃபர்ஸ்ட் இதே சோசியல் மீடியானா கூகுள் மாடோன வந்துட்டு வந்து யூரோப் புக்ஸ் வந்து அடுத்த வந்து கம்பெனி அது யூரோப் பேஸ்ட் கம்பெனி ஆ கம்பெனியில வந்துட்டு வந்து அது வந்து கண்டெஸ்ட் மாக்க இது வந்து போட்டி மாக்க அது வந்து ஒரு டைம் தக்க வந்து 40,000 வேர்ட்ஸ் ஆஃப் லிமிட் ஆகிடுறோம் 40,000 வேர்ட்ஸ் வந்து நாங்க வந்து ஸ்டோரி நாங்க அவக்கு கொடுது அவக்கு கொட்டல இன் கேஸ் அவக்கு வந்து எடுத்துட்டு அது வந்து ஒரு புக் பப்ளிஷிங் கம்பெனி ஆஸ் வெல் அஸ் வந்துட்டு அந்த ப்ரொடியூசிங் கம்பெனி வந்து படக ஹாலிவுட் படகெல்லாம் ப்ரொடியூஸ் பண்ணிடலாம். ஸோ கதையை வந்துட்டு நாங்க புக்கா நாங்க வந்து அவக்கு ஸ்டோரி எத்தினதுல அவக்கு படகு எத்தினதுலயும் நாங்க பே பண்ணிட்டாரா இல்ல புக்கா பப்ளிஷ் பண்ணதுலயும் அது நாங்க வந்து புக்கா நாங்க பப்ளிஷ் பண்ணி நாங்க ஆப்பர்ச்சுனிட்டி தந்தாரா. ஸோ அது வந்து அட்டுது அது வந்தால இங்க வந்து அள்ளி வந்து நான் வந்து அமௌண்ட் எடுத்து $3,000 எனக்கு கோட் மாடு $3,000 அவத்துக்கு அது கம்மி பட் இந்தியா இந்தியன் மணி கம்பேர் பண்ணா அது அப்புறம் வந்துட்டு ஜாஸ்தி. ஸோ நாங்க வந்து அஃபோர்ட் ஆசை கொடுங்க நாங்க வசதி இல்லை இல்லையா ஆ சரி நாங்க வந்துட்டு எங்க நாங்க ஸ்டோரி எடுத்துட்டா நாங்க நாங்க பிறந்த ஸ்டோரி நாங்க இந்தியன் ரைட்டரா இருந்தோம் இந்தியன் கம்பெனிக்கு விட நாங்க வந்து யூகே கம்பெனிக்கு எடுத்து தர்றதுல ஆப்வியஸா நாங்க வந்து இந்தியன் கம்பெனிக்கும் எடுப்ப வாய்ப்படுது. அதே கூகுள் மாதிரி நான் வந்து பப்ளிஷ் பப்ளிஷ் மாடுற கம்பெனி இன்னும் வந்து எரடு கம்பெனி
நான் நோஷன் பிரஸ் நோஷன் பிரஸ் வந்து கம்பெனியோட பப்ளிஷ் பண்ணேன். இன்னும் ரெண்டு மூணு இது மாட்டேன். ஸோ கூகுள் மேல நாங்கள் அறியாக்கோ இத்தமாக பப்ளிஷிங் கம்பெனிஸ் எல்லாம் ஆடுது. அது வந்து அவங்க வந்து நாங்கள் இமெயில் மாடக்கோ இமெயில் மேல நாங்கள் திருப்பி வந்தாரா திருக்கி இத்தமாக்க நீங்க ஸ்டோரி மேனுஸ்கிரிப்ட் எல்லாம் தாருவி எங்க வந்துட்டு அது பேஸ் மாதிரி எங்க ஓத்தி நோட்டு தோசி டேஸ் தொகை எங்க பண்ணியோ இத்தமாக்க திருக்கி நீங்க எடுத்து தட்டல எங்க புக் பப்ளிஷ் பண்றதுக்கு பண்ணியோ தரா இன்கேஸ் அவங்க எடுத்து தட்டல நாங்க வந்துட்டு பப்ளிஷ் பண்றதுக்கு அப்ரூவல் தந்தாரா. அதுக்கு நாங்க நிறைய மெத்தட்ஸ் எடுத்தேன் இந்த ட்ரெடிஷ்னல் பப்ளிஷிங் வந்து எடுத்தேன் மாடர்ன் பப்ளிஷிங் எல்லாம் எடுத்தேன். ஸோ ஏ விதத்தை நாங்க பப்ளிஷ் பண்ணா தெம்புறதுக்கு இது மாதிரி. ஸோ எல்லாரும் இன்கேஸ் அவங்க பர்தார அது பப்ளிஷ் பண்ணணும்னு ஆசைப்பட்டதுல கூகுள்ல போய் நிறைய பப்ளிஷிங் டாப் டென் இந்தியா டாப் டென் இந்தியா பப்ளிஷிங் கம்பெனிஸ் வந்து லிஸ்ட் போட்டு நாங்க லைனா பண்றோம். ஸோ நீங்க ரெவ்யூஸ் எல்லாம் நோடி அதெல்லாம் நோடோன்னு ஸோ நாங்க இது கம்ஃபர்டபுள் ஏன்னா அவங்க ப்ரைஸஸும் தந்துடுறாரு ஏன்னா ஒவ்வொரு அந்தந்த சுச்சுவேஷன் இருந்தாரு இல்லையா. ஸோ அவங்க ஏத்தங்க பட்ஜெட்ஸும் வட்டுறா. ஸோ ஆ பட்ஜெட் மூலியமா அவங்க பப்ளிஷ் பண்ணதுல அதுக்கு ஏத்தங்க அவங்க பப்ளிஷ் பண்ணுறாங்க. இன்னொந்து க்வெஸ்டின் தார நீங்க இன்ஸ்பிரேஷன் கேட்டுதார ஸ்டோரிஸ் வருவதுதான் இன்ஸ்பிரேஷன் ஆக்சுவலி தாரவே இல்லை எனக்கு என்ன எல்லா புக்ஸ் ஓதில பரதரா தெம்ப வந்து கான்செப்ட் அல்ல நான் புக்ஸ் ஓதிட்டு பட் நான் அதுக்கு அப்புறம் புக் ஓதினே இதுன்னு தெரிந்தெல்லாம் இல்லை அதை எல்லாம் கேட்டால அப்புறம் புக் ஓதிரியா தப்புன்னு நீ வருவதுக்கு அப்புறம் இஷ்டாடுது அப்படின்னா நான் புக் ஓதிட்டு பட் அப்புறம் புக் ஓதிட்டு இதெல்லாம் இல்லை டபுள் டிஜிட் நம்பர் புக்ஸ் ஓதிட்டு. ஸோ ரைட்டிங் வந்து எனக்கு எனக்கு மேபி பேஷன் அவுட்கமா வந்துட்டு அதுக்கு உன்னது வந்து மேபி நான் எடுத்து தட்டுறவா நினைச்சேன் அது அதுன்னு நான் அதே நார்மலா வந்து நான் வந்துட்டேன் அப்புறம் கஷ்டப்பட்டு அப்புறம் இதெல்லாம் வாழல. நெக்ஸ்ட் க்வெஸ்டின் வந்து நாங்க படுகாக வருதோ இங்கிலீஷ் நாங்க டிரான்ஸ்லேட் மாறிதோ ஏதாவது நாவல்ஸ் நீங்க கம்யூனிட்டி செய்தவங்க பரதாரியாம்போ நீங்க தராச்சி அர்தாரியான்னு கேட்டு இல்ல நான் இது மாடல நான் எக்ஸாக்டா நான் அறிய அதை வந்துட்டு நான் நாக்குப்பட்ட சேனல் நான் வந்து இன்டர்வியூ போடணும் அந்த ரெண்டு கால்ஸ் பண்ணுறோம் கால் பார்ப்பேன்னா அவன் கேக்குது அவக்கு அவக்கு நிறைய பரது பீத்து தர அதுல பப்ளிஷ் மாட ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு சிக்கல நான் இங்கிலீஷ் அறிய அது அப்படின்னா அதை எத்த மாதிரி நான் பப்ளிஷ் மாடுதோ நான் அதுல தமிழ்ல தேக்கணும்னு நாங்க படுகுனால நாங்க பரத முடியும் இல்லையா நாங்க ஸ்கிரிப்ட் இல்ல அதப்ப நாங்க தமிழ்தான் பரத அப்போ இங்க நாங்க தமிழ்லவே அவங்க பப்ளிஷ் பண்ணேன் இதாட்லயோ நாங்க அவங்க தமிழ் பப்ளிஷ் ஏன்னா இங்க இந்தியாவிலேயே லாங்குவேஜ் தோசி கம்பெனிக்கு இங்கிலீஷ்ல மட்டும் தான் பப்ளிஷ் பண்ணிடுறோம் தோசி கம்பெனி வேற வேற நாங்க தமிழ் ஹிந்தி அத்தமாக்கு வேற வேற லாங்குவேஜ்னும் இது பண்ணிடுறோம். ஸோ அவங்க வந்து ஆ ஸ்கிரிப்டை வந்து நீட்டா ஃபுல் மேனுஸ்கிரிப்டா ஃபுல் எடிட்டட் மேனுஸ்கிரிப்டா அவங்க கரெக்ஷன்ஸ் எல்லாம் பெக்கிட்டும் இந்த பப்ளிஷிங் கம்பெனி கொட்டும் அதுனா அது கிந்தாட் அவக்கு இஷ்டம் அது தமிழ்லவே மாநிலத்துலயும் மடக்கும் அந்த இங்கிலீஷ்னா கன்வெர்ட் பண்ணி மடக்கும். அப்புறம் வெல்கம் தான் கம்யூனிட்டி அப்புறம் என்னகிட்ட இல்ல நான் அறுதும் நாங்க சோசியல் மீடியாஸ் நிறைய நாங்க ஸ்கில் அப் எல்லாம் நாங்க கம்யூனிட்டி அப்புறம் டெவலப் ஆயிட்டு அதுல ரைட்டிங்னா நான் என்னகிட்ட நான் தர நோடி மேபி நிறைய இது தர அதுல வந்து நாங்க இத்தமாக்கு நாங்க இத்தமாக்கு வந்து அவேர்னஸ் ப்ரோக்ராமோ இத்தமாக்கு வந்து இன்டர்வியூஸ் அதுல தான் நாங்க அர்த்தனா. ஸோ மேபி ஆல்ரெடி பரதவுக்கனால நாங்க காசுகா இது இல்லை அந்த அறிமுகவோ அதெல்லாம் இல்லை அதுபடி ஈகோ ஒஸ்தா வேணா அவக்கு ஒஸ்தான் தரியோக இல்லை எனக்கு ஒஸ்தான் தரியோக எல்லாம் வந்துட்டு புக்கு பரதம்னா அப்புறம் சந்தோஷம் அப்புறம் பெருமையா நினைச்சிடும். ஸோ அது வந்துட்டு நிறைய கால்ஸ் வந்துட்டு தொட்டவுக்கு சார் எல்லாம் வந்து இது மாதிரி நீ கெல்ச்சவ ஸ்டாப் பண்ணியும் பரவாயில்ல நீ வருவதுனை வந்து இது மாதிரி இது வந்து வருவதுனா அப்புறம் எக்ஸ்பர்ட் எல்லாம் இது வந்து புக்கு பப்ளிஷ் பண்ணுது பட் எக்ஸ்பர்ட் எல்லாம் டே பை டே வந்துஞ்சுன்னு நான் கத்துனே இல்லை. ஸோ அது வந்து இன்னும் சரி அதே டெவலப் ஏகந்த எல்லாமே நாங்கள் கற்று பிற்பது முடியும் இல்லையா வந்து வந்துச்சுன்னா வந்து கள்ளக்கெல்லாம் நாங்கள் ஜாஸ்தி வந்துடும். ஸோ அதப்பனா அது நான் பெரிய பெரிய நெக்ஸ்ட் நான் வந்து டூ ப்ராஜெக்ட் மாடினேன் ஆ டூ ப்ராஜெக்ட் மாடுபட எரடு டிஃப்ரெண்ட் ப்ராஜெக்ட் தான் எரடுக்கும் நான் வந்து வந்து ரிசர்ச் மாடோதோ நிறைய இன்ஃபர்மேஷன் எடுத்ததோ அதெல்லாம் மாட மாட நாங்கவே சித்தி டெவலப் ஆயினே நாங்கள் நாலேஜ். ஸோ அத்தமாக்கத்தான் ஸோ ரிசர்ச் மாடதல ஃபீல்ட் கோயிட்டாரியா இடங்கள்ல ஓயி நோடி அத்தமாக்க கொரோனா சிச்சுவேஷன் அப்படின்னா அந்த ரிசர்ச் வர சொல்ல முடியும் நாங்க ஃபுல்லா நெட்டுன்னு தான் நாங்க ரிசர்ச் மாடல் வைக்கிறோம் அதுல நாமனு கழிச்சு வர சொல்றதுக்கு அவசியமும் இல்லை நாங்க ஃபுல் ரிசர்ச் எனக்கு ஃபுல்லா கூகுள்ல தான் நான் மண்ணேன் இன்டர்நெட் தான் மாடினேன். ஸோ அதுக்கப்புறம் எனக்கு வர சொல்றதுக்கு சுச்சுவேஷன் இல்லை இங்க நெக்ஸ்ட் நான் வந்து நாங்க படுக கம்யூனிட்டிக்கு சார்பாக வந்து ப்ராஜெக்ட்டுக்கு ஒன்று அங்கிள் சார் மாத்தாட்டேன்
சோ அதுக்கு நெக்ஸ்ட் நாங்க கம்யூனிட்டி போய் நெக்ஸ்ட் நிறைய மாத்தறது லைவ் போய் மாத்தறது அந்த சோ அது கொரோனா சிச்சுவேஷன்ல பிரிகி நின்றாடும் அது இந்த அது ஸ்டார்ட் சோ ஆல் தி பெஸ்ட் எங்க நாங்க கம்யூனிட்டி பத்தி 60க்கு எங்க அப்புற காத்துந்திட்டியோ கண்டிப்பா can any transformation towards our community be made towards development and kithare ಮಾಡೋದು ಯಾಕಂದ್ರೆ ಈಗ ಬುಕ್ಸ್ ಬರ್ತೇನೆ ಈಗ ನೆರಿಯ ಬರವ ಟ್ಯಾಲೆಂಟ್ ಆಗ್ತದೆ ಈಗ ಬಂದ್ಬಿಟ್ಟು ಈಗ ನಂಗ ಜನರೇಷನ್ ಬಂದ್ಬಿಟ್ಟು ಬರುವುದು ಅಂದ್ರೆ ಅಪ್ರ ಕಮ್ಮಿ ಇಲ್ಲ ಓದೋದೇ ಕಮ್ಮಿ ಈಗ ಬಂದ್ಬಿಟ್ಟು ಬುಕ್ಸ್ ನಂಗೆ ಸಬ್ಜೆಕ್ಟ್ಸ್ ಎಲ್ಲ ಡಿಪೆಂಡ್ ಮಾಡಿ ನಂಗೆ ಬುಕ್ಸ್ ಎಲ್ಲ ಬಿತ್ತು ಬರ್ದನ ಅಲ್ಲ ಒಂದು ರೆಫರೆನ್ಸ್ ಮಾಡಿಯೋ ಒಂದು ಬೇರೆ ಒಂದು ರೆಫರೆನ್ಸ್ ಎತ್ತಿ ನಂಗೆಲ್ಲ ಬರುವುದಿಲ್ಲ ಅಪ್ರ ನಂಗೆ ಓದೋದು ಇಲ್ಲ ಅಪ್ರ ಇದು ಮಾಡಿ ಬುಕ್ಸ್ ಓದ್ ಆ ಬುಕ್ ಇತ್ತು ಓದಿ ಈಗ ಬಂದು ಒಂದು ಫಿಸಿಕ್ಸ್ ಬುಕ್ ಅಂದ್ರೆ ನಂಗೆ ಆ ಫಿಸಿಕ್ಸ್ ಬುಕ್ ಏನು ಸಬ್ಜೆಕ್ಟ್ ಏನ್ ಚಾಪ್ಟರ್ ಅಂದ್ರೆ ಅದಂತ ಓದಿನ ಅದು ಬೇರೆ ಒಂದು ಬುಕ್ ಇರ್ತೀನಿ ಅದನ್ನ ಬೀತು ಓದಿನ ಈ ಒಂದು ಪರ್ಟಿಕ್ಯುಲರ್ ಒಂದು ಕಾನ್ಸೆಪ್ಟ್ ಆಡ್ತೀನಿ ಆ ಕಾನ್ಸೆಪ್ಟ್ ಪತ್ತಿ ಇನ್ನೂ ನಾ ಅರ್ಧನೇ ಅದರಿಂದ ಯಾರು ಓದೋದಿಲ್ಲ ಸೊ ಎನ್ನ ಒಂದು ಅಡ್ವೈಸ್ ಇಲ್ಲ ನಾ ಎನ್ನಾಗ ಎನ್ನಾಲ ನಾ ಅರ್ಧ ನನಗೆ ಒಂದು ಲೆಸನ್ ಮಾರ್ಕ್ ಕಟ್ತೇನೆ ಈಗ ನಂಗೆ ಒಂದು ಕಾನ್ಸೆಪ್ಟ್ ಓದನ ನಂಗೆ ಒಂದು ಒಂದು ಐದು ಐದು ಪಾಯಿಂಟ್ ಅರ್ಧನ ಇದೇ ನಂಗೆ ಅದ್ರ ಪತ್ತಿ ನಂಗೆ ಸರಿ ಒಂದು ಬುಕ್ ಎತ್ತಿ ಓದೋ ಅದ್ರ ಪತ್ತಿ ಅರವಾಂದಿಯಾಗಿ ನಂಗೆ ಓಲೆ ಬಂದಿತ್ತು ಐದು ಬಂದು ಒಂದು ನಂಗೆ ಅಟ್ಲೀಸ್ಟ್ ಒಂದು ಮಿನಿಮಮ್ ಒಂದು 20 ಪಾಯಿಂಟ್ ಅಟ್ಲೀಸ್ಟ್ ಅರ್ಧನ ಸೊ ಅದೇ ನಂಗೆ ನಾಲೆಜ್ ತ ಗೈನ್ ಮಾಡೋಣ ಸೊ ಈ ಬುಕ್ಸ್ ರೈಟಿಂಗ್ ನಾಲ ಅವಕ್ಕ ಈಗ ರೈಟಿಂಗ್ ಅಂದ್ರೆ ಅವಕ್ಕೆ ಏನ್ ನೆನ್ಸ್ಯಾರ ಈಗ ನಾ ಅವಕ್ಕ ರೈಟಿಂಗ್ ಸ್ಕಿಲ್ ಅತ್ಲಿಯೋ ಒಂದ್ ನಾಲ್ಕೈದು ಬುಕ್ ಈಸಿ ಓದೋ ಅವಕ್ಕೆತ್ತ ಬರ್ದಾರೆ ಅಂತ ಅನ್ಕೊಂಡು ನಾಲ್ಕೈದು ಈಸಿ ನೋಡಿ ಅದ್ಯಾ ಸೊ ಅದನ್ನ ನಾಲ್ಕೈದ ಬರ್ಬೇಡ ಅವಕ್ಕ ಇನ್ನು ನಾಲೆಜ್ ಗೈನ್ ಆದಾರ ಸೊ ಇತ್ತಮಕ್ ಬರ್ದಾರೆ ಇತ್ತಮಕ್ ಬರ್ದಾರೆ ಅದ್ರ ಲ್ಯಾಂಗ್ವೇಜ್ ತೆಗಿಯೋ ಸರಿ ಅವಕ್ಕ ಸ್ಕಿಲ್ ತೆಗಿಯೋ ಬಿಟ್ಟಿತ್ತು ಒಂದು ಒಂದು ಅವಕ್ಕೆ ಒಂದು ಬಿಗ್ ಟ್ರಾನ್ಸ್ಫಾರ್ಮೇಶನ್ ಅಂತ ಅಟ್ರ ಕ್ವೆಶನ್ ಕರೆಕ್ಟ್ ಆನ್ಸರ್ ಮಾಡ್ದೆ ನೆಂಚಿನ ಅಪ್ಪಲ್ ಕ್ವೆಶನ್ ಅಂಡರ್ಸ್ಟ್ಯಾಂಡ್ ಮಾಡ್ಲಿಲ್ಲ ಬುಕ್ ಬರುವುದಾಗ ಒಳ್ಳಂಗ ವೆಕಬ್ಲರಿ ಸ್ಕಿಲ್ ಆಡೋದನ್ ಕೇತಾರ ವೆಕಬ್ಲರಿ ಸ್ಕಿಲ್ ಆಡುತ್ತಂದ್ರೆ ಈಗ ನಾನೇ ಏನ ತಿರುಗಿ ಕೇತು ವೆಕಬ್ಲರಿ ಸ್ಕಿಲ್ ಒಳ್ಳಂಗ ಅಪ್ ಟು ಲೆವೆಲ್ ಹೈ ಆಡ್ದಿ ಅನ್ನಲ್ಲ ನಾನು ಇಲ್ಲ ಅಂತ ಹೇಳಿನ ಚೆನ್ನಾಗ್ ಬರುವುದು ಮುಂದ್ರ ಸೊ ಗ್ರಾಮರ್ ಮಿಸ್ಟೇಕ್ ಎಂಬುದು ಅದು ನಂಗೆ ನಂಗೆ ಐದಂಗ ನಂಗೆ ಇಂಗ್ಲಿಷ್ ಎಂಬುದು ನಂಗೆ ಮಾತಾಡಂಗಿಲ್ಲ ನಂಗೆ ಅದನ್ನ ಎಕ್ಸ್ಪರ್ಟ್ ಅಲ್ಲ ಸೊ ಬಂದ್ಬಿಟ್ಟು ನಂಗೆ ಗ್ರಾಮರ್ ಮಿಸ್ಟೇಕ್ ಅದು ವರ್ಬಲ್ ಮಿಸ್ಟೇಕ್ಸ್ ಅದೆಲ್ಲ ಬಂದ್ರ ಈಗ ನಂಗೆ ಬಂದ್ಬಿಟ್ಟು ನೆರಿಯ ಅಡ್ವಾನ್ಸ್ ಟೆಕ್ನಾಲಜಿಕಲ್ ವರ್ಲ್ಡ್ ಇದ್ಯಾ ಅಥವಾ ನಂಗೆ ಅಪ್ಲಿಕೇಶನ್ಸ್ ಇದೆ ಸಾಫ್ಟ್ವೇರ್ಸ್ ಇದೆ ಅದೆಲ್ಲ ಬಿದ್ದು ನಂಗೆ ಈಗ ನಾ ಬರ್ದೇನೆ ಅಂದ್ರೆ ಈಗ ನಿಂಗೆ ಈಗ ನಿಂಗೆ ನಿಜವಾಗಿ ಈಗ ಬರುವ ಇಂಟ್ರೆಸ್ಟ್ ಅಡ ಹೋಗ್ತಾಗ ನಾ ಈಗಿನ ಈಗ ಬರಬೇಕಾಗ ಈಗ ನಿಂಗೆ ಇಂಗ್ಲಿಷ್ ಒಳಗೆ ಬರವಿಲ್ಲ ನಿಂಗೆ ಗ್ರಾಮರ್ ಪರವಾಗಿಲ್ಲ ನಿಂಗೆ ಒಂದು ವರ್ಡ್ ನಂಗೆ ಈಗ ಏನಾದ್ರೆ ನಂಗೆ ಹೇಗೂ ಮ್ಯಾನ್ಯುವಲ್ ಇದೆ ಈಗ ನೋಟ್ ಪೆನ್ ಅದಾಗ ಬರಬೇಕು ಈಗ ಎಲ್ಲವೇ ಕಂಪ್ಯೂಟರ್ ಆಯ್ತಾ ನಂಗೆ ನೋಟ್ ಪ್ಯಾಡೋ ಇಲ್ಲ ವರ್ಡ್ ಹೋಗಿರ್ತಾ ನಂಗೆ ಟೈಪ್ ಮಾಡ ಸೊ ಆಟೋಮೆಟಿಕ್ ನಂಗೆ ಬಂದು ಒಂದು ಗ್ರಾಮರ್ ಮಿಸ್ಟೇಕ್ ಸ್ಪೆಲ್ಲಿಂಗ್ ಮಿಸ್ಟೇಕ್ಸ್ ಎಲ್ಲ ಅದುವೇ ಚೆಕ್ ಆರ ಸೊ ಇನ್ನೂ ಒಂದು ಅಡ್ವಾನ್ಸ್ ಸಾಫ್ಟ್ವೇರ್ಸ್ ನಿರಿಯ ಸಾಫ್ಟ್ವೇರ್ಸ್ ಇರುತ್ತೆ ಸೊ ಅದನ್ನೆಲ್ಲ ನಂಗೆ ಇನ್ಸ್ಟಾಲ್ ಮಾಡಿ ಎಲ್ಲ ಮಾಡಲು ಬಂದ್ಬಿಟ್ಟು ಈಗ ನೀವು ನಂಗೆ ಹೇಗೆ ಒಂದು ಸ್ಮಾಲ್ ಒಂದು ಸ್ಮಾಲ್ ಸೆಂಟೆನ್ಸ್ ಇವೆ ನಂಗೆ ಇನ್ನೂ ಎತ್ತ ಅಡ್ವಾನ್ಸ್ ಒಂದು ಒಳ್ಳೆ ಒಂದು ಬ್ರಿಟಿಷ್ ಇಂಗ್ಲಿಷ್ಗೋ ಒಂದು ಯು ಕೆ ಇಂಗ್ಲಿಷ್ ಅಮೆರಿಕನ್ ಇಂಗ್ಲಿಷ್ಗೋ ಅಥವಾ ಡಿಫ್ರೆನ್ಸ್ ನಂಗೆ ಎತ್ತ ಗ್ರಾಮ್ಯಾಟಿಕಲ್ ಒಳ್ಳೆ ಸೂಪರ್ ಎತ್ತಿಕೊಟ್ಟು ನಂಗೆ ಅದು ಅದು ಬಂದ್ಬಿಟ್ರು ಸೊ ಬಂದು ಆ ಗ್ರಾಮರ್ ಪ್ರಾಬ್ಲಮ್ ಇಂಗ್ಲಿಷ್ ಪ್ರಾಬ್ಲಮ್ ವೆಕಬ್ಲರಿ ಪ್ರಾಬ್ಲಮ್ ಅದನ್ನ ರೈಟಿಂಗ್ ರೈಟಿಂಗ್ ಮಾಡ್ಬಿಡಿ ಎಂಬ ಒಂದು ಬ್ಯಾರಿಯರ್ ತರ ಆ ಕಷ್ಟ ತರ ಗಟ್ಲೆ ಅವಕ್ಕೆ ಬಂದು ಧಾರಾಳವಾಗಿ ಬರೋದು ಸ್ಟಾರ್ಟ್ ಮಾಡೋಕೆ ನೆರಿಯ ಅನ್ನೋ ಇನ್ನೊಂದೊಂದು ಟಿಪ್ಸ್ ನಾ ಏನಂದ್ರೆ ಈ ನೆರೆಯ ಕಂಪನೀಸ್ ಅಂದ್ರೆ ಈಗ ನಾ ಬರ್ದೇನೆ ಅಂದ್ರೆ ನೆರೆಯ ಕಂಪನೀಸ್ ಅಂದ್ರೆ ಏನಂದ್ರೆ ನಾ ಬರ್ದದ ನಾ ಕಂಪನಿ ಕೊಡಕ್ಕೂ ಕೊಟ್ಲ ಅವಾಗವೇ ನಂಗೆ ಬಂದ್ಬಿಟ್ಟು ಎಲ್ಲ ಗ್ರಾಮರ್ ಒಂದು ಎಲ್ಲ ಇಡ್ತು ನಂಗೆ ಚೆಕ್ ಮಾಡಿ ಒಂದು ಪ್ರಾಪರ್ ಮ್ಯಾನುಸ್ಕ್ರಿಪ್ಟ್ ಒಂದು ಬುಕ್ ರಿಲೀಸ್ ಮಾಡೋದಕ್ಕೆ ಏನೇನ ಆಡುತ್ತೆ ಅದೆಲ್ಲ ಮಾಡ್ತದೆ ಒಂಥರ ಅಲ್ಲ ನಂಗೆ ಅದು ಪೇ ಮಾಡೋದು ವರ್ಡ್ಸ್ ಕನಕ ನಂಗೆ ಪೇ ಮಾಡೋದು ಅಲ್ಲಿ ಪೇ ಮಾಡಲ ಬಂದ್ರೆ ನಂಗೆ ಮಕ್ಕ ಕಷ್ಟ ಆಡೋಕೆ ಆ ಫೆಸಿಲಿಟಿ ಆಡೋದು ಮಕ್ಕ ಕೊಟ್ಲ ಅವ್ರಿಗೆ ಕರೆಕ್ಷನ್ ಮಾಡಿ ನಂಗೆ ಒಂದು ಬರೆದು ಸ್ಟೋರಿ ಬರೆದು ಬಿರ್ಕಿದಿಂದ ಅದು ಪ್ರೂಫ್ ರೈಟಿಂಗ್ ಎತ್ತಂದ ಎತ್ತಾರೆ ಸೊ ಅದನ್ನ ಪತ್ತಿ ಎಕ್ಸ್ಪ್ಲೈನ್ ಬರ್ದು ಬಿರ್ಕಿಂದ ನಂಗ ಮ್ಯಾನ್ಯುವಲ್ ಫ್ರಮ್ ಏನಾಗಿ ಈಗ ನಂಗ ಒಂದು ರೈಟರ್ ರೈಟರ್ ಒಂದು ಬರ್ದಿಟ್ಟ ಈಗ ನಂಗ ಬಂದು ಒಂದು ಪ್ರೂಫ್ ರೀಡಿಂಗ್ ಒಂದು ಪ್ರೂಫ್ ಇದು ಮಾಡೋಣ ಬಂದ್ಬಿಟ್ಟು ನಂಗ ಒಂದು ಇದು ಒಂದು ರೀಡರ್ ಕಾನ್ಸೆಪ್ಟ್ ನಂತ ನಂಗೆ ಹೋಗೋದು ಮಾತ್ರ ಯಾಕಂದ್ರೆ ಈಗ ನಂಗೆ ರೈಟರ್ ನಂಗೆ ಎತ್ಬಿಟ್ಟು ಬರ್ತೀನಿ ಅಲ್ಲಿ ರೀಡರ್ ಬಂದ್ಬಿಟ್ಟು ಅವ್ರಿಗೆ ಒಂದು ಅದ್ರಲ್ಲಿ ಎಲ್ಲ ಮೋಸ್ಟ್ ದೋಸೆ ಸ್ಕಿಮ್ಮಿಂಗ್ ಒಂದು ಇದು ಮಾಡ್ಯಾರ ಅದೇ ಮೇಲೋಟ ಓದಿಟ್ಟೆ ಎತ್ತಾಡದೆ ಇಲ್ಲ ಅಂತ ಮಾಡ್ಯಾರ ಸೊ ನಂಗೆ ಪ್ರೂಫ್ ರೀಡಿಂಗ್ ಅಂದ್ರೆ ನಂಗೆ ಒಂದು ರೀಡರ್ ಒಂದು ಎಣ್ಣೆ ಬುಕ್ ಬೇರೆ ಒಬ್ಬ ಓದಿಲ್ಲ ಎತ್ತ ಮಾಡ್ಯಾರ ಅತ್ತಮಾಕ ಅವಕ್ಕೆ ಕಣ್ಣೋಟದ ನಾವು ಮ್ಯಾನ್ಯಲ ಫಸ್ಟ್ ಒಂದ ಓದುದ ಸ್ಟೋರಿ ಓದಿ ಒಂದೊಂದ ಒಂದೊಂದ ಓದಿ ಪಾಯಿಂಟ್ ಪಾಯಿಂಟ್ ಓದಿ ಅದನ್ನ ಎಡಿಟ್ ಎಲ್ಲ ಮಾಡಿ ಚೆಕ್ಸ್ ಎಲ್ಲ ಕರೆಕ್ಷನ್ಸ್ ಎಲ್ಲ ಮಾಡಿ ಸೊ ಪ್ರೂಫ್ ರೀಡಿಂಗ್ ಮಾಡಲು ಮಟ್ಟದ ನಂಗೆ ನಲ್ಲ ಆ ಬುಕ್ ನ ಔಟ್ಕಮ್ ಎತ್ತಾಡದೆ ನಂಗೆ ನಲ್ಲ ಅಮೇರಿಕನ್ ಆರ್ ಆಕ್ಸ್ಫರ್ಡ್ ಇಂಗ್ಲಿಷ್ ಇಸ್ ಫಾಲೋಡ್ ಬೈ ರೈಟಿಂಗ್ ಅಂತ ಕೇಳ್ತಾರೆ
ஆக்ஸ்போர்ட் அமெரிக்கன் இங்கிலீஷ்ல கோலமாட கத்த நெய்தல்யா. நாங்க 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 எத்து பரதனம் எழுதுதா. நான் ஏற்கனவே நான் ஃபர்ஸ்ட் புக் பரதேன். நான் டிக்ஷனரி யூஸ் மாடி வேற யூஸ் மாதிரி நான் பரியாக்கும். வேற ஒழுங்க ஒல்லி வேர்ட்ஸ் எல்லாம் ஆக்கி கஷ்டமாத வேர்ட்ஸ் எல்லாம் ஆக்கி பரியாக்கும். அது ஸ்டில் நாங்க ஓத உட்கார்ந்து வந்தது இல்லையா. நாங்க இங்கிலீஷ் கார் எடுத்துட்டு ஓதிட்டோம். நாங்க இந்தியால வந்து ரைட்டிங் வந்து புக் வந்து அது எல்லாமே நாங்க சேவதோ அப்படின்னு பாட்டுல நாங்க வந்து அவக்கு புரிஞ்சது. சோ அவக்கு மெயின் இது என்ன குண்ண குண்ண ஓதுல தடவை கொஞ்சம் புரிஞ்சது. இக நான் எழுதுது வந்து இங்க நாங்க அம்மனுக்கெல்லாம் ஓதியாரா இருந்தாலும் நாங்க அம்மனுக்கெல்லாம் ஆக்கான ஸ்கூல்னா எதுவும் சீட்டை கட்டுப்பாரு. சோ அவக்கும் வந்து ஓதினா இங்கிலீஷ் அறுத்தாரா பட் கம்மியா தோக்காரதாரு இருந்தால அவக்கும் ஓத வந்து ஆப்பர்ச்சுனிட்டி சிக்கும் இல்லையா. அவக்கு ஆக நாங்க சிம்பிளா யூஸ் பண்ணல இது வேற வேர்ட்ஸ் எல்லாம் ஆக்கி அவக்கு கஷ்டப்படுத்தினது. சோ நான் ஃபர்ஸ்ட் புக் அப்புறம் நான் அப்புறம் கான்சென்ட்ரேட் மாடி அப்புறம் சிம்பிளாவது வேர்ட்ஸ் யூஸ் பண்ணிட்டு நான் அப்புறம் ஃபுல்லாவே பரத்துது. மேபி நான் இது செகண்ட் பர்வ ப்ராஜெக்ட் நான் வந்துட்டு ஃபுல்லாவே டிஃப்ரெண்டாவது ஸ்டோரிஸ் அப்படின்னா நான் அதுக்கு சிட்டி வைக்க டிஃப்ரெண்ட் வேர்ட்ஸ் ஆக்கி கஷ்டமாவது வேர்ட்ஸ் ஆக்கி மரியாதும். பட் இது அப்புறம் சிம்பிளா தான் ஃபர்ஸ்ட் ஒன் பண்ண. சோ அது டிபெண்ட்ஸ் அப் ஆன் தி பர்சன். அவக்கு அவக்கு எத்தனை பரதா இருக்கும் அவக்கு அவக்கு ஏன் இங்கிலீஷ்னு பரதே மரியாது. சோ அந்த நார்மல் அந்த நாவல் வருவதுக்கு கண்டிப்பா ஹியூமர் பேக்கா இன் பிட்வீன் கேட்டாரு. ஹியூமர் பேக்கா தெம்பா ஆப்ஷன் வந்து அது அவக்கப்ப வந்து கேரக்டர் இல்லையே. நான் வரவ நான் வந்து புக் வரவ கேரக்டராலையும் சரி இல்ல என்ன பர்சனல் கேரக்டர் ஹியூமராலையும் இங்க வந்து நாவல் ஹியூமர் எத்தி பார்ப்பதும் அவசியமும் இல்லை. அது அதுல வந்து அது தப்பு அல்ல. ஏன்னா அது வந்து நாவல் இந்த இடத்துல வந்து ஒன்று மண் ஒன்று பர்சன் டிபெண்ட் பண்ணி ஸ்டோரி அல்ல. அல்லிகோஸ் வந்து இப்பதான் மூத்தான வந்து கேரக்டர் வந்தா இப்பதான மூத்தான கேரக்டர் பார்ப்பா எல்லாவே சீரியஸ் ஆயிப்பில எல்லாம் அப்புறம் வந்து கேட்கறது ஒன் அட்லீஸ்ட் நாங்க ஹியூமர் எத்தினோம் இல்லையா. சோ அதுக்கு நாங்க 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 ஸ்டோரியை நாங்க வந்து கேரக்டர் பேக்கோ இது ஃபுல்லாவே ஹியூமர் தான் பேக்கோ அதுதான் நாங்க வந்து செட் பண்ணோம். அது நாவல்னா ஃபிக்ஷன் பரவனா இது ஹியூமர் கண்டிப்பா பேக்கோ கண்டிப்பா வேடான்னு அந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ். ஓகே சோ ஏசக்கு ஃப்ரீக்வெண்டா நீங்க பிளாக் பர்தாரி நீங்க பிளாக் ஆக்சுவலி இந்த நோடிதியோ அப்புறம் சோக்காட்டா நான் அதுல பேஜஸ் எல்லாம் நான் ஓதிதான் ஸ்டோரிஸ் எல்லாம் அப்புறம் சோக்காட்டா. ஆனா மட்டும் தான் முக்கிய இல்ல நாங்க ஹாப்பினஸ் தான் முக்கிய அத்தும்போது நான் வந்து குட்டி ஸ்டோரி நோடிதான் அது அப்புறம் சோக்காட்டா அதனை பத்தி எனக்கு நிறைய பிளாக்ஸ் நீங்க பிளாக்ஸ் சிச்சுவேஷன் எல்லாமே இல்ல பட் நாங்க எல்லாம் வந்துட்டு ஃபீமேல் நாங்க வந்துட்டு மோஸ்ட் ஆஃப் த சிச்சுவேஷன்ஸ் பேஸ்ட் ஃபேமிலி பேஸ்ட் தான் எல்லாம் இல்லையா. ஒன்னொரு மணி கழிச்சுக்கு வந்தாரா ஒன்னொரு மணி கழிச்சு போகுதுல அது என்னக்குன்னுவே இருந்ததுல எல்லாமே அவங்க வந்து ட்ரீம் அட்டா அது வந்து ஏன்னு பேக்கும் ட்ரீம் அடக்கும். ஆ ட்ரீம் வந்து நாங்க வந்துட்டு வந்து ஏதாச்சும் வந்து பேரியர் வந்துட்டு இங்க நான் வர்றதுக்கு ஏதாவது வந்து எடுத்துட்டு வந்துட்டா அதை தாண்டி நான் வந்துட்டேன் அந்த வந்து இதை அதே மாதிரி ஒவ்வொருக்கும் வந்து ஆசை அடிச்சா ஆசை வந்து இங்க வந்து மதுவாதி சரி மதுவாயிட்டா எனக்கு ஆசை ஆசை இல்லை. சோ வந்து என்ன வந்து நான் ரீசெண்டா ஏத்திருந்தேன் வந்து என்ன வந்து பிளாக் பரது அது ஏத்தனா என்ன வந்து அப்புறம் அலங்கார மனம் மதுவாதியா அலங்கார மன மதுவாள அவ வந்து அவனை கண்டா மனையெல்லாம் நினைச்சா அவ அப்புறம் குயின் மாக்கு அப்புறம் ஹாப்பியா இதுவாங்க கஷ்டமும் இல்ல அப்படின்னு நினைச்சா. ஆனா அவ அப்புறம் கொஞ்சம் கஷ்டமா இருந்துட்டு தனக்கு கண்ணன் சரே அப்புறம் கஷ்டப்பட்டு கேட்டி எத்தமா கொஞ்சம் நான் என்ன மன கோயிச்சு பண்ணேன் அதுக்குன்னா ஆக்சுவலா என்னன்னா அம்மா அப்பா அப்பெல்லாம் சத்துதாரா அது ஆர்வீராரோ அவங்க மனையும் பழைய மனதான். ஆனா அள்ளி போயிட்டு சரி இவ ஏன மாடியாத்துனா கண்டக்கு டவுட் வந்துட்டா ஏனதான் மாடியாது ஆர்வாட்டா ஏன அவன் ஓய் ஏன மாடியா குருமணியா அவங்க வந்து வந்துட்டு டான்ஸ் ஆடுறது வந்து பேஷன். ஆனா என் அண்ணன் கிட்ட மதுவை ஆசை வச்சா கண்டாரியா சோ டான்ஸ் ஆடுறது உங்க பேஷன் அப்படின்னா அவ மன கோயி அவனை டான்ஸ் கால் சலங்கள்லாம் அடிப்பையா அதெல்லாம் ஏற்றி ஆக்கி ஆடி அவங்க மன எனக்கு நாங்க இயேசுக்கு மனை இயேசு கோடீஸ்வரத்தமக்கு மனை அழியோ எத்த அணுகர் மனையில அம்மா மனை வந்து என்ன பண்ணுவாங்க வந்து கிரீஷல்ஸ் அது வந்து பேலஸ் மாக்கிறியா அவக்கு அள்ளிங்க மனைவி போயிச்சா அவ வந்து அழியோ வந்து சிட்டிஜாம் டான்ஸ் ஆடி அப்புறம் ஹாப்பி ஆயிடு அதுக்கு வந்து தன கண்டகார் வந்து உந்துணுது அவனை நோடனா அவங்க வந்து ஹஸ்பண்ட் வந்து ஆகத்தான் நினைச்சு நான் ஈஸ்ட்னா என்ன ஹாப்பியா இதுதான் நினைச்சிட்டேன் அல்ல என்ன வந்து டான்ஸ் ஆடி வந்து நான் அறிய அவனை ஹாப்பி அள்ளிட்டு அடுத்ததுன்னு நினைச்சிருந்தேன். சோ வந்து நான் என்னன்னா என்னக்குழுவை ட்ரீம் தாரா அறியிறோம் எல்லா தாரான்னு நாங்க எடுத்துட்டேன். சோ வந்து என்னக்குழுவையா ஏன்னு எடுத்துறா அவருக்கு ஏன்னு எல்லா கண்டு குழுவை எல்லாமே அவருக்கு ஃபேமிலி மெம்பர்ஸ் அறுபதோ அதே கண்டிப்பா பிளாக் ஓதோதோ நான் என்ன ஓதிதான் ஆக்சுவலி அப்புறம் இன்ஸ்பைரிங்கா நோடனும் அந்த மாதிரி ஹாப்பியா
என் மனசிச்சு எங்க நாங்க எழுப்பணும் மது வந்த கிளஸ்டி ஓகே அப்ப மன வந்து ரிமெம்பரன்ஸோ அந்த மிஸ்ஸிங் ஃபீல் எல்லாம் கூட அட்டா அட போய் திராக்கும் அந்த மிஸ்ஸிங் ஃபீல் எல்லாம் கூட அட்டா நந்தினி நினைக்க தார ஈ ஃபீல்ஸ் நீ புதுக சப்போர்ட் மாடிதரும் ஏசகா சப்போர்ட் மாடிதரும் ஏனா வேஸ் தோக நினைக்க சப்போர்ட் மாடிதரும் எனக்கு சப்போர்ட் மாதிரி நான் அப்புற சப்போர்ட்ல தாரம் இருந்தேன் என் அப்பா அம்மா நமக்கு ஏகவே என் அப்பா அம்மா அப்பனுக்கு வந்துட்டு ஃப்ரம் ஃபர்ஸ்ட் டு லாஸ்ட் வந்து எல்லாருக்குமே சப்போர்ட் இருந்தோம் ஆக்சுவலி நான் பர்தனை அவருக்குமே அறியிடும் அது அவருக்குமே அது இதோட சர்ப்ரைஸ் தான் நான் புக் பண்ணுறேன் சோ நான் இதுமாக்கு ஏக இதை இதுமாக்கு புக் பண்ணேன் நான் வந்து நான் பப்ளிஷ் ஐ மீன் நான் வந்து யூரோப் கம்பெனி ஏகுது இல்லையா அதுல கொடன்னு கட்ட நான் ஏகல சோ கொட்டு இந்த சனங்க எனக்கு வந்து எத்தனை வந்து எனக்குன்ட்டு எல்லாம் வந்து விஷயமே எத்தனை நாங்க வந்து அந்த ஏகில அது நடிகவோ அத்தையோ வந்து இதாட்டுறதா நாங்க ஏகிட்ட நாங்க ஃபுல்ல ஏகிட்ட ஏன்றா என்ன அத்த ஏகிதா ஒன்றுவே நடிக்கலாம் ஏகோக்கு திருச்சிருந்தாரு ஆக அது நாங்க கொஞ்சமா கஷ்டப்படுறாரு நாங்க எனக்கு கஷ்டப்பட்டு தான் நாங்க அறியோம் ஆனா அது வந்து கஷ்டப்படுறதா சரி அதப்பட நான் ஏகவே ஏதாவது ஒன்று மாடல மாடிட்டு ஏகினேன் அதப்பட என் அம்மாவும் சரியா அப்படின்னு சொல்லி இதுமாக்கு வந்து மாடுத மாடி பப்ளி இது அவக்கு பப்ளிஷ் மாடுக்கு ரெடின்னு தேகி கன்ஃபர்மேஷன் இமெயில் எல்லாம் வந்துச்சப்பா ஏன் மருந்து வந்து கேட்டு ஆகிட்டு அவக்கே சந்தோஷமா இருக்கு அது இருந்து தான் அவங்க கூட டிஸ்கஸ் மாதிரி அது இருந்தா சரி நாங்க ஆசை இது செலவு மருந்து முடியாதுன்னு அந்த இந்தியன் கம்பெனியே பப்ளிஷ் ஓகே நெக்ஸ்ட் நாங்க நீன புக் கண்டிப்பா ஈஸியா மாத்தாட்டு நீ புக் பத்தி நாங்க மாத்தாடது இருக்க கூடாதோ சோ நாங்க வந்து கண்டிப்பா புக் சிக்கிதுல நான் எல்லாருக்கும் இந்த நோட்டிபிகேஷன் பிளிப்கார்ட்லயே புக் அவைலபிளா இருந்த நீங்க ஈசாக்கும் அடுத்ததுல நான் வந்து கண்டிப்பா ஓதிட்டு அது நான் அலிகோ சார டீட்டெயில்ஸ் நான் கண்டிப்பா நீ சார கேட்டேன் சாரி நகட்ட அது நான் ஓதாததுக்கு சாரி கண்டிப்பா அது நான் ஆர்டர் மாதிரி எங்க யூஸ் பண்ணியும் சோ எல்லாமே கண்டிப்பா ஈஸி வந்துட்டேன் சரி சோ இ புக் ஆஃப் த புக் ஷெல்ஃப் சோ அதனை பத்தி நாங்க ஏகோதுக்கு முந்தாடோ மேபி டைம் அட்ல லாஸ்ட் 10 மினிட்ஸ் ஆர் 15 மினிட்ஸ் நாங்க பெக்கட்ல நாங்க குரூப்னா எல்லா இன்ட்ரெஸ்ட்ல பார்ட்டிசிபென்ட்ஸ் இதுல நாங்க வந்து அந்த கேம் நல்வோம் ஆ கேம் என்னதுல ரைட்டர் பீத்தோம் சோ ஒப்ப வந்து நாங்க வந்து ஸ்டோரி கிரியேட் மாடுவோம் ஏசகா ஜாயின் மாதிரி ஆரம்பதுல பொறுத்தும் சோ இன்ட்ரெஸ்ட் அட்டந்துல வந்து ஸ்டோரி லைன் ஒப்ப ஸ்டார்ட் மாடல ஆ ஸ்டோரி எத்தெல்லாம் ஒய் எண்ட் ஆரம்ப நாங்க பெக்கத்துல செக் மாடுவோம் சோ பார்ட்டிசிபென்ட்ஸ் பிளீஸ் ஹேண்ட்ஸ் ரைஸ் மாடிவே நீங்க இன்ட்ரெஸ்ட் அட்ல நான் நேம்ஸ் ஈக நோட் மாடி வித்துனே சோ நாங்க ரவுண்ட் டேபிள் கரெக்டா அட்டுண்டட்ரா சோ ஒன் பை ஒன் நாங்க ஓகாக்கும் சோ டைம் அட்ல நோடுவோம் அதுக்கு முந்தாடும் நாங்க வந்து நந்தினி நீங்க புக் பத்தினா நீங்க எத்த பருதி ஏனா ஸ்டோரி ஏன பத்தி நீங்க அதை சோ கிரைம் மெம்பர்னா பயங்கர இன்ட்ரெஸ்டா இருந்த சோ ஃபுல்லா ஏகாதலையும் சஸ்பென்ஸ் ஆயிட்டுறா சோ மேலோட்டமா நீங்க என்ன தேக்கல எங்க புக் ஈஸி பெக்கட்ல எங்க ஓகே கண்டிப்பா அது அப்ப சந்தோஷப்படுறது நீங்க ஏகிட்டு கேட்கறத என்ன இது இல்ல என்ன ஃபுல் ஸ்டோரி பேஸ்ட் இந்த அபியம் அந்த கேரக்டர் அத்த மெயின் கேரக்டர் அபீம் வந்து அந்த ஆர்ஃபனேஜ்னா தொட்டினா ஆர்ஃபனேஜ்னா தொட்டி அவன் வந்துட்டு எல்லா ஆர்ஃபனேஜ்னு தொட்டி அப்ராட் போய் கத்துனா கத்துட்டு திரும்பி இந்தியாவுக்கு வந்து அது ஒன்லி பிஸ்னஸ் மேன் ஆனா பிஸ்னஸ் மேன் ஆகியும் வந்துட்டு அவங்க வந்து அனகார ஆயிட்டதுல ஏன்னா அவனும் அப்புறம் கஷ்டப்பட்டு ஆர்ஃபனேஜ் தகுத்த ஆசிரம தகுத்த தொட்டி தப்புனா அவங்க வந்து ஏழை மக்களுக்கு எல்லாம் அப்புறம் ஒல்லிட்டு மாடுதுன்னு ஆசை சோ அவனை ஆர்ஃபனேஜ் தொகி இது வந்து எண்ணியும் லவ் மாடி மது மண்ணா சோ இவக்கரடாவுக்கு வந்துட்டு நாக்கு குணம் ஊட்டியாரா நான் எருடைய எண்ணுக்குனுவேன் ஏழு கண்ணுக்குனு ஊட்டியாரா ஃபர்ஸ்ட் லாஸ்ட் வந்து என்ன நான் எரு நடுவு எரடு கண்ணுக்குனு ஊட்டியாரா சோ இவக்க நாக்காக வந்துட்டு எடுத்ததுல அபிக்கு வந்து நாக்கு கம்பெனி எடுத்தா சோ வந்து வந்து ஃபேஷன் இண்டஸ்ட்ரி வந்து டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி வந்து எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன் அந்த ட்ரஸ்ட் நாக்கு தொகை வந்துட்டு ட்ரஸ்ட் தொகைதான் அப்புறம் இருக்கணும் நிறைய ஃபாரின் கரன்சி அதெல்லாம் வந்து அப்புறம் இன்கம் அந்தவத்தான் அது வந்து குணவை நாக்கு நாக்கு குணவு அந்தந்த குணவை வந்து அவனை வெட்டிங் டே வந்து பிரிச்சு கொட்டோம்னா பிரிச்சு கொட்டணும் வந்துட்டு கடைசி எண்ணு வந்துட்டு மூரா வந்து ஆச்சரிய அனக ஆசைப்பட்டவங்க கடைசி எண்ணு வந்துட்டு அபியத்தையும் அவனை அதே கேரக்டர் தான் ஆக வந்துட்டு அவன் ஆ எண்ணுக்கு ட்ரஸ்ட் ஓதது மிச்சம் ஊராக இடுக்கல சோ வந்து சொத்து ட்ரஸ்ட் வந்து தாரக சிக்கோதுன்னு போட்டியவங்க வந்து எல்லாமே வந்துட்டு அபிய வந்து மர்டர் மாடுக்க பிளான் மாதிரியாரா அபிய மர்டர் மாடல் பிளான் பண்ணி எல்லாமே பிளான் மாடுதாரா ஊர் குணவியும் பிளான் மாடுதாரா அவன் இந்த எனிமிஸும் பிளான் மாடி அவன் வந்து வெட்டிங் செர்மனி ஆய வந்து ஆனிவர்சரி ஃபங்க்ஷன் எடுத்தான் ஃபங்க்ஷன் அது வந்துட்டு அவன் வந்து திடீர்னு ஒரு கன் ஷாட் சவுண்ட் கேட்டு வந்து அவன் சத்துதான் அவன பாடி சிக்கா வந்து 2 டேஸ் இருந்து சிக்கி அவன் சத்துதுன்னா சோ வந்து ஆக வந்து இன்வெஸ்டி இது அந்த போலீஸ் ஆபீசர்ஸும் அவருக்கு டீமும் வந்தாரா
அவக்கு வந்துட்டு கிரைம் டிடெக்டிவ் டிபார்ட்மெண்ட் இருந்து வந்தாரா அவக்கு வந்து அவ ஃபுல் எத்த இது கண்டுட்டு தரா அக்கா வந்து இதுன்னா அவன் ஆல்ரெடி அர்த்தன் நம்ம வந்து அப்படின்பவன் அப்புறம் வந்து அப்புறம் ஜீனியஸ் ராமனே அர்த்தன் அவங்க குணவ அவங்க குணவனால அவங்க ஆபத்து தடுத ட்ரஸ்ட் அவங்க கடைசியில் கொண்டது அவங்க பூஜிப்புல அதுனா அவங்க கோசம் நிறைய கான்ஃபிளிக்ஸ் எல்லாம் வந்துடும் அல்ல அவங்க வந்து குணவு வந்து ஸ்டோரிஸ் நான் வருது அவங்க ஏன்னு ப்ராப்ளம்ஸ் வருது சோ வந்து அபியம் ஏனமானது டார்க் டார்க் ஏன் பிரச்சனை ஏன் ப்ராப்ளமோ எத்தனால அவங்க ப்ராப்ளம் வந்துடாது அவங்க புக்ஸ் அப்புறம் எடுத்துறான் அவங்க வந்து புக்ஸ் வந்துலயும் பசில் வந்துலயும் அப்புறம் எடுத்துறான் சோ அவன் ஏன் பண்ண எல்லாமே வந்து க்ளூஸ் மார்க் வந்துட்டு தன்னு தன வைஃப் பெரடா வந்துட்டு அந்த க்ளூ அந்த புக் வரதுல அது வந்து க்ளூ மார்க் பார்த்து புக் ஷெல்ஃப் புக் அவன ரூம் கோசம் தரா அவன ரூம்ஸ் ஃபுல்ல புக்ஸ் புக் ஷெல்ஃப் ஃபுல்ல புக்ஸ் தட்டுறா அதுகோஸ் ஹைட் மாதிரி பித்தரா இது போலீஸ் வந்துட்டு க்ளூஸ் எத்த கண்டு கிரைம் எத்த நடத்து தார் கொண்டு தாரா அது கண்டுபிடிச்சு ஃபுல் புக் ஷெல்ஃபோட புக் நாட க்ளூஸ் பித்த கண்டுத்தாரா ஸோ ஃபுல்லா பசில்ஸோ அதெல்லாம் சால்வ் மாடி எடுத்து கண்டுத்து தாரவ கடைசியா கொலை மாடுதலும் கண்டுத்துறது ஃபுல் ஸ்டோரி ஓகே சூப்பர் நந்தினி ஸோ லாஸ்ட் ஒன் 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 கொஸ்டின்ஸ் கொஸ்டின் ஆட ஒன் செகண்ட் ஒரு ஒரு ஸ்டோரி வருவது தான் ஒன் செகண்ட் கொஸ்டின் நான் ஓதிக்கினேன் ஸோ பீயிங் அ ரைட்டர் டூ யூ பிலீவ் இன் சூப்பர் ஸ்டேஷன் கேட்டாரு சூப்பர்ஸ்டிஷியஸ் பிலீவிங் வந்து எழுத முடியாது நாங்க மித் எடுதல் இல்லையா நாங்க வந்துட்டு எல்லாமே கொஞ்சம் சோமி நம்பிக்கை மீது அந்த எல்லாருக்கும் வந்து அடுத்தியா சோ அது வந்து அது சூப்பர்ஸ்டிஷியஸ் பவர் உண்மையா எக்ஸிஸ்டன்ஸ் அடுதியா இல்லையான்னு ரிசர்ச் நாங்க மாறல நாங்க கொஞ்சம் சோமியும் நாங்க ஏகவே நம்பிக்கை மீது அந்த அடுத சோ வந்து வந்து ஆஸ் அ ரைட்டர் வந்து நான் வந்து சூப்பர்ஸ்டிஷியஸ் பவர் எத்தி பண்ணியா ரைட்டிங் ஸ்டோரி எத்தி பண்ணியா இல்லையாமது வந்து வேற பட் சூப்பர்ஸ்டிஷியஸ் நம்பிக்கை வந்து அடுத்த ஓகே சோ ஓகே சோ பார்ட்டிசிபென்ட்ஸ்க்கு ஏதாவது க்வெஸ்சன் சட்ல ஹேண்ட்ஸ் ரைஸ் மாடாக்கோ சோ இக ஒஸ்தா பர்வாவுக்கு நீங்க அட்வைஸ் என்ன நந்தினி ஒஸ்தா பர்வாவுக்கு வந்துட்டு நீங்க பர்வ சார்னா நீங்க இதுமாக்க லாங்குவேஜ் ப்ராப்ளம் இங்கிலீஷ் நான் தோசி எழுது கேட்டதுல இங்கிலீஷ் அப்புறம் முக்கியவா அதுல அதனால ஃபர்ஸ்ட் இது நீங்க நீங்களுக்கு ஏன் லாங்குவேஜ் பண்றோ ஆ லாங்குவேஜ் தான் பருவ ஸ்டார்ட் பண்ணி பருவ ஸ்டார்ட் பண்ணுறது வந்து நீங்க ஏன் பத்தி பரதாரி அதேபோதுனா ஒல்லங்க யோசிச்சு நான் வருவது வந்து இங்க நான் வருவது நான் மனக்குன்னு வருதுனேன் அதுல அது யோசிச்சதுக்கு எனக்கு அப்புறம் ஜனத்திரா இதுக்கெல்லாம் நாங்க ஒவ்வொரு கதையா இது யோசிச்சதுல நாங்க பருவனா நான் வந்து ஒல்லங்க யோசிச்சுட்டு வருவது வந்து அந்த டிப்ஸ் நான் வந்து குட்டி குட்டியும் வந்து ஹிண்ட் மக்க பருந்தேன் நிறைய ஸ்டிக்கி நோட்ஸ் நான் அல்லி ஆகா கெவன வைப்பேன்னா ஒரு ஹிண்ட் மார்க் பருந்து பருந்து வீத்துட்டு நான் அதை ஃபுல்லா வந்து பருந்து பிரிக்கினேன் வந்துட்டு அது ஃபுல்லா நான் எத்தோது இது ஃபர்ஸ்ட் இதுதான் வந்துடா செகண்ட் இதுதான் வந்துடா அப்படின்றது அதான் வரவுக்கு இன்றது வந்து நீங்க ஃபர்ஸ்ட் வந்து ஸ்டோரியை டெவலப் மாடி ஸ்டோரியை டெவலப் மாடிட்டு அது நீங்க எத்த எத்தி நோக்குதோ இத்தனை நான் ஃபர்ஸ்ட் எழுதுங்க வந்து இத்த மாதிரி வந்து கதை நீங்க நாங்க வந்து கதை எழுதுங்க எத்தி நோக்கப்போ இல்ல வந்து சீன் பை சீனா டைலாக் டைலாகா இங்க நான் வந்து மாத்தனேன் நீங்க வந்து மாத்தாடினேன் சீன் சீனான்ற இல்லையா அத்தமாக்க பருதுன்னு பரியாக்கும் அத்தமாக்க பருதுட்டும் வந்து ஃபுல்லா அந்த எண்ட் ஸ்டார்டிங் வந்து எண்ட் வந்து ஃபுல்லா கதை அந்த கேரக்டரும் இம்பார்ட்டன்ஸ் அங்க கேரக்டரும் அப்புறம் இம்பார்ட்டன்ட்டும் கேரக்டர் ஃபர்ஸ்டே பருந்து பிடிக்கும் இங்க நீங்க வந்து கதை பருதாரி அப்படின்றது இங்க நாங்க இங்க பெஸ்ட் வந்து லவ் ஸ்டோரி பருதாரின்னா ஹீரோ ஹீரோயின் ஹீரோயின் என்னோட ஃப்ரெண்ட்ஸும் பேரண்ட்ஸும் ஹீரோனா கேரக்டர்னா ஹீரோ வந்து எசுர இருந்ததுல ஹீரோன நேச்சரைனா ஹீரோயின் அந்த கேரக்டரும் வந்து வேற கேரக்டரைசேஷன் வந்து இருக்காரு அது என்னதுல கேரக்டர்னா எத்த இதாரு அவக்கு நேச்சர் ஏனா தெம்புதுதான் அப்புறம் முக்கியமானது அது அவக்கு வந்து வந்து பாசிட்டிவா இல்ல வந்து நெகட்டிவ் நேச்சரா தெரிஞ்சு இது மாதிரியா சோ அதனெல்லாம் நீங்க வந்து இது சேர்த்து பீத்து அதனெல்லாம் பீத்துட்டும் அதுக்குதான் நம்ம கதை கதையை வந்து ப்ரீஃபா நாங்க அப்புறம் வருவது நான் எல்லா சாவிரக்கணக்கு வேர்டு வந்து வருவதுன்னு தகுச்சு இல்லை அந்த ஷார்ட்டா அந்த ஒன் பேஜ் எட்டு பேஜ் வந்துட்டு அதுல மெல்ல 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 டெவலப் ஆகும் நீங்க அந்தந்த பேஜ் பேஜா நீங்க டெவலப் ஆகும் ஓகே சோ நீங்க ஃபேவரட் ரைட்டர் தாரா ஃபேவரட் ரைட்டர் ஃபேவரட் ரைட்டர் வந்து ஓகே எங்க ஃபேவரட் ரைட்டர் எங்க ஜே கே ரவுலிங் தான் அப்புறம் எடுத்துறா ஏன்னா அந்த ஹாரி பாட்டர் புண்ணது வந்து எடுத்துறா அது ஃபுல்லா அந்த ஃபுல்ல எல்லா சீசன்ஸும் நோட் பண்ணிட்டேன் சோ தன்னை வேர்ட்ஸ் நான் வந்து அது நோட்டு இங்க நான் பரதநாட்டியம் சித்தி எனக்கு அவக்கு புக்ஸ் எனக்கு அப்புறம் ஏன்னா நான் ஃபிக்ஷன் பரதநாட்டியம்னா அவக்கு வந்து ஃபேண்டசி பரதம் இல்லையா
ஆக வந்துட்டு ஆக ஃபேண்டசி பருவம்னா அவக்கு ஏசது தாட் இருந்த அவக்கு எத்தமாக்கு பருது தர ஏன்னா இந்த படவை எத்தி அது வந்து வேற படவை எத்தி கூட அந்த புக்கா பருது தர ஃபர்ஸ்ட் புக்கு பருது புக்கு வந்துட்டு ஜே கே ரவுலிங் ஹிஸ்டரி கோல வந்துட்டு அதுக்கப்புறம் ரிஜெக்ஷன் செய்து தர நிறைய ரிஜெக்ஷன் அவக்கு ஃபீல் ஈஸி கடைசிக்கு தான் ஹாரி பாட்டர் வந்துட்டு அந்த படவை எத்தி அது சக்சஸ் ஆயிட்டு சோ வந்துட்டு அந்த ஃபெயிலியருக்கு வந்து நாங்க எதுக்கும் அஞ்சாதான் நாங்க பாசிட்டிவ் எது ட்ரை பண்ணி எப்படினால அவங்க ஸ்டோரி எனக்கு அப்புறம் எடுத்துறா ஜே கே ரவுலிங் ரைட்டிங்ஸும் எடுத்துறா என்ன ரெஃபரன்ஸ் புக்ஸுக்கும் அவங்க அவங்க புக்ஸ் எல்லாம் நான் நிறைய ஈஸி சரி நெக்ஸ்ட் க்வெஸ்டின் வந்து இஃப் கால் டு ரைட் அ ஸ்டோரி இன் அ ஃபிலிம் யுவர் ரெஸ்பான்ஸ் என்ன கேட்டாரு எனக்கு ஃபிலிம் இது இருங்க ஆல்ரெடி நான் இன்டர்வியூ நான் ஏறிட்டுதேன் எனக்கு மூவிஸ் அப்புறம் எடுத்துறேன் ரைட்டிங் சேர்த்தியும் மூவிஸ் எனக்கு அப்புறம் எடுத்துறேன் ஒன் ஆஃப் மை ஃபேவரட் ஃபீல்ட் அதுங்க ஸோ வந்துட்டு நான் ஆல்ரெடி நான் பரவனியே ஸ்டோரி எழுதி கம்பெனி வந்துட்டு ஃபர்ஸ்ட் மூவிக்கும் இது மாதிரியாரா அது இன்கேஸ் அந்த மூவிக்கு நாங்க இது இல்லை அவங்க இது மாதிரி இருந்ததுன்னா நாங்க வந்துட்டு புக்கா பப்ளிஷ் பண்ண ஆப்ஷன் அங்க வந்தேன் சோ வந்துட்டு நான் ட்ரை மாடல் சரி இங்க நான் வந்து எரடு அடியும் வந்து ட்ரை மாடல் சரி புக்ஸ் பரவ ப்ராஜெக்ட் மாதிரி வந்து மூவிஸ் தான் நான் ட்ரை மாடுவேன் சோ அள்ளி நாங்க பரத ஸ்கிரிப்ட் நாங்க ஏகவாக மூவிஸ் நாங்க எனக்கு மூவிஸ் அப்படி எடுக்கிறோம் அப்படின்னா நாங்க பரவ ஸ்டோரி வந்து மூவியா வந்ததுனால நாங்க எல்லாருக்கும் அப்புறம் சந்தோஷம் தானே நாங்க வந்து வந்து ட்ரீம் வந்துட்டு வந்து லைவா நோடுறதுக்கு அப்புறம் சந்தோஷம் இல்லையா சோ அது அப்படின்னா மூவிஸ் பரதுக்கும் அப்புறம் போவடாது ஓ இந்தியன் ரைட்டர்ஸ் தார நீங்க ஃபேவரட் இந்தியன் ரைட்டர்ஸ் அதனால உமன்ஸ் தாரா சித்தாரியா இந்தியன் ரைட்டர்ஸ் தோக உமன் இந்தியன் ரைட்டர் சேட்டன் பகத்னா புக்ஸ் எல்லாம் அப்புறம் எடுத்தேன் சேட்டன் பகத்னா ஸ்டோரிஸ் அதுல எடுத்துறேன் உமன்ஸ் ரைட்டர் வந்து நான் என்ன கிட்ட ஆசை ஓதிட்டு இல்ல ஒரு புக் ஓதிட்டு அது ஃபுல் வந்து ஒரு எனக்கு நாங்க ஹியூமன் ஹார்ட் பத்தி ஃபுல்லா வந்து படித்தேன் எஸ்வர எனக்கு கரெக்டா கவனம் இல்லை பட் வந்து லைவா வந்துட்டு அவங்க வந்து ஆக்சுவலி வந்து ஹார்ட் ஸ்பெஷலிஸ்டோ அவங்க வந்து ஒரு ஒரு ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட் வந்து ஆக்கால வந்து 90s அவங்கனால வந்துட்டு வந்து டாக்டர் எக்ஸ்பர்ட் தான் அதுல வந்து தன்னால தனக்கு பார்ப்ப பேஷண்ட்டுக்கு மட்டும் தான் நம்மளால பரவ முடியாது ஏகுது முடியல அதுல வந்து மத்தவங்க அவேர்னஸ் கிரியேட் ஆகுது அத்தந்தேகி அவங்க வந்து வந்து புக் பப்ளிஷ் பண்ணுறேன் புக்கு நான் வந்துட்டு ஈஸி ஓதிட்டு பிகாஸ் ஃபுல்லா சயின்ஸா தட்டால எனக்கு இது ஆக்கல் எஸ்ட் எனக்கு ஆகும் ஓகே சூப்பர் சோ நீங்க அட்டியவுக்க எல்லாம் அர்தாரியா நீங்க வந்து தமக்கு புக் பப்ளிஷ் மாடிந்தோ நின்ன ஃபேமிலிஸ் எல்லாம் அர்தாரியா அவக்கு எத்த நின்னாக அப்ரிஷியேட் மாடிதர் எல்லாம் அர்தார அட்டியவுக்கல அந்த ஓபன் எல்லாம் அப்புறம் சந்தோஷப்பட்டு ஏன்னா எல்லாம் அதே இதுங்க டிஃப்ரெண்ட் ஃபீல்ட் இதார புக் வர ஃபீல்டுனா இது ஒஸ்தா அழுத எல்லாம் சோ தொட்ட தடவுக்கு எல்லாம் வந்துட்டு புக் படுத்தோம்னா சரி அப்புறம் அப்புறம் சந்தோஷப்பட்டு ஃபேமிலிஸ் எல்லாமே சூப்பரா சப்போர்ட் மாடி எல்லாம் எல்லாம் மாடிதர் சோ ஒன் க்வெஸ்சன் அனதர் ஒன் க்வெஸ்சன் அடுத்த ஒன் சோ அந்த பரவன வந்து நாங்க பிளாக்ஸ் தொகையில நிறைய நாங்க கண்டெஸ்ட் எல்லாம் வந்துடுறோம் இல்லையா ஒரு ஒரு டாபிக்ஸ் தந்தாரா நாங்க இதை பத்தி பரதல் வழங்கிட்டு சோ அங்க நான் ஓப்பனியும் ஒரு நாங்க தப்ப டாபிக் வந்து ரிலவெண்டா இல்ல நான் பிளாக் கண்டிப்பா பண்றேன் உமன் எம்பவர்மெண்ட் பத்தி வருதுன்னு எனக்கு அப்புறம் ஆசை இதுக்காக நிறைய நாங்க உமன்ஸ் வந்துட்டு அப்புறம் அவக்கனால இதுங்க ட்ரீம் அச்சீவ் பண்ண முடியல அவக்கனால நினைச்சிருந்த பார்க்க முடியல சோ அதெல்லாம் நாங்க ஒரு மனசுக்கு ஒரு கஷ்டமாத ஒரு கட்டுறது இல்லையா சோ அதுக்காக நான் சிட்டி சிட்டி பிளாக்ஸ் எல்லாம் பண்ணேன் ஃபுல்லா பிளாக்ஸ் ஸ்பெசிபிக்கா அப்கமிங் ப்ராஜெக்ட் எஸ்ஆர் எல்ல பீத்துட்டா எஸ்ஆர் பீத்துட்டால ஏகுது முடியா ஃபுல்லா வந்துட்டு வந்து வந்து எரடு உமன் எம்பவர் மேஜிக்கல் ஃபேண்டசி எரடு பர்மன் ஒன்று ஒன்று அந்த எரடு உமன் வந்து அப்புறம் கஷ்டப்பட்டு அந்த சிச்சுவேஷனுக்கு வந்து அந்த பேட் சிச்சுவேஷனுக்கு வந்தாரா ஆ சிச்சுவேஷன் வந்து அவுட் கம் வந்து அந்த ஃபேண்டசி ஸ்டோரியா வருதுன்னு அது இருந்தாட்டும் இன்னொன்று வந்து வந்துட்டு ஃபுல்லாவே வந்து என்ன வந்து ஆர்கியாலஜி பத்தி வந்து வருது அது ஃபுல்லா ஃபிக்ஷன் தான் எருடுவே ஃபிக்ஷன் தான் ஃபேண்டசி ஃபிக்ஷன் அது வந்து ஆர்கியாலஜி தான் சயின்டிபிக் ஃபிக்ஷன் சோ இங்க சிடிஎஸ் நான் ஒர்க் மாட்டேன் நீங்க அருண் நைனா சொல்லி ஒர்க் மாடதோ
மேபி ஷிஃப்ட் பேசிஸ்ல கூட ஒர்க் மாறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பட் நீங்க ஆபீஸ்க்கோ ரைட்டிங்குக்கோ எத்தனை நீங்க வந்தோ கரெக்டான இது மாதிரி ಈಗ ಶಿಫ್ಟ್ ಟೈಮ್ ಬೇಸ್ ಎತ್ತೋ ಒದಕ್ಕೇರಿ ಶಿಫ್ಟ್ ಬೇಸ್ ಅಂತ ವರ್ಕ್ ಮಾಡಿನ ಇದೆ. ಈ ಶಿಫ್ಟ್ ಬೇಸ್ ಈಗ ನಮ್ಗೆ ನಾರ್ಮಲ್ ಶಿಫ್ಟ್ ಅಂದ್ರೆ ವರ್ಕ್ ಒಂದು ಸಂತ ಕಟ್ಟ ಕೆಲಸಕ್ಕಿದನ ಅಯ್ಯ ಇದು ಒಂದು ಪರ್ಟಿಕ್ಯುಲರ್ ನನಗೆ ಶಿಫ್ಟ್ ಮನೆ ಒಂದು ಟೈಮ್ ಹತ್ರ ಬರುವುದಕ್ಕೆ ಎಂಬುದಕ್ಕೆ ಟೈಮ್ ಹತ್ರ ನಮ್ಮ ಮೋಸ್ಟ್ ಬಂದ್ಬಿಟ್ಟು ಥಿಂಕಿಂಗ್ ಇರ್ತಾ ಅಪ್ಪ ನನಗೆ ಟೈಮ್ ಮಾರ ಯೋಚಿಸಿದ್ಗೆ ನಾ ಬರುವುದನ್ನ ಅಪ್ಪರ ಒಂದು ಒಂದು ಶಾರ್ಟ್ ಒಂದು ಸ್ಯಾಟ್ ವೀಕೆಂಡ್ಸ್ ಮಾಡ್ತಾ ನಾನು ಬರ್ತೇನೆ. ಅಲ್ಲಿ ಬಂದ್ಬಿಟ್ಟು ಆಗಾಗ ನಾ ಇದ್ರಲ್ಲಿ ನಾ ಈಗ ಮೋಸ್ಟ್ ಸ್ಟಿಕ್ಕಿ ನೋಟ್ಸ್ ನಾ ಆಗಾಗ ನೋಟ್ಸ್ ಬರ್ದಿತ್ತಾ ಬೀತನೆ ಫುಲ್ಲ ಬರುವುದಿಲ್ಲ. ಸೊ ಹಾಗಾಗಿ ಯೋಚ ಯೋಚ ಅದನ್ನ ನೋಟ್ ಬರ್ದು ಬಿದ್ದು ಹೇಗೂ ನನಗೆ ಫ್ರೀ ಯಾಕಂದ್ರೆ ನೆರೆಯ ನೆರೆಯ ಇಬ್ಬನ ಬಂದು ನನ್ನ ಬರುವುದು ಮುಂದೆ ಕಾನ್ಸಂಟ್ರೇಟ್ ಮಾಡಿ ಬರ್ತದೆ. ಸೊ ಆಗಾಗ ಆ ಪಾಯಿಂಟ್ಸ್ ಎಲ್ಲ ಬರೆದು ಬೀತಿಟ್ಟು ಅದ್ ಹಿಂದೆ ನನಗೆ ಟೈಮ್ ಸಿಗೋ ವೀಕೆಂಡ್ಸ್ ಎಲ್ಲ ಟೈಮ್ ಸಿಗಲು ಅದನ್ನ ಫುಲ್ ಏನಂಗೆ ನಾ ಏನೆಲ್ಲ ಫುಲ್ ಎಕ್ಸ್ಪ್ಲೇನ್ ಮಾಡಿ ಅದನ್ನ ಉತ್ತಮವಾಗಿ ಸ್ಟೋರಿ ಡೆವಲಪ್ ಮಾಡಿದ ಮುಂದೆ ಅದನ್ನ ಕಾಗ್ನಿಸೆಂಟ್ ನಾನು ಹೇಗಿದಂಗೆ ಕಾಗ್ನಿಸೆಂಟ್ ಅಂತ ನಾ ರಿಸೈನ್ ಮಾಡಿಬಿಟ್ಟೆ. ಬಟ್ ಹೆಂಗಿಬ್ಬನ ಎಲ್ಲ ಖಂಡಿತ ಬಂದು ಒಂದು ಬ್ಲಾಗ್ ಬರುವುದು ಅದ್ ಬಂದು ಒಂದು ಆಕ್ಟಿವಿಟಿ ವೀಕ್ಲಿ ಒನ್ ಬ್ಲಾಗ್ ಬರ್ಬೋದು. ಅತ್ತಮ್ಮಕ್ಕೆ ನಿಂಗ ಕಾಗ್ನಿಸೆಂಟ್ ಸೈಟ್ ನ ನಿರಯ ಬರ್ದಿದಾರ ಅದೀಗ ಬ್ಲಾಗ್ಸ್ ಎಲ್ಲ ಸೇತಿ ಈಗ ಕಾಂಪಿಟೇಷನ್ ಹತ್ರ ಒಂದ್ ಥೀಮ್ಸ್ ಎಲ್ಲ ಸೇತಿ ಅದನ್ನ ನೋಡಿ ಬೆಸ್ಟ್ ಬ್ಲಾಗ್ಸ್ ಅದೆಲ್ಲ ಹೇಗಿಯಾರ ಅತ್ತಮ್ಮಕ್ಕೆಲ್ಲ ನಿಂಗ ಕಾಗ್ನಿಸೆಂಟ್ ನ ಬರ್ದರ ಅಷ್ಟೇ. ಬಟ್ ಅದ್ರ ಹಿಂದೆ ನಾ ಕಾಗ್ನಿಸೆಂಟ್ ಇದು ಬ್ಲಾಗ್ ಬರೀಲಿ ಯಾಕಂದ್ರೆ ಅದನ್ನ ಫುಲ್ ಕಾಗ್ನಿಸೆಂಟ್ ರಿಲೇಟೆಡ್ ನಾನು ಇದು ಮಾಡಲ. ಸೊ ಮೇ ಬಿ ನಾ ಈಗೆಲ್ಲ ಆಸೆಗೆ ಈಗ ಫುಲ್ ನಿಮ್ಗೆ ಈಗೆಲ್ಲ ಫುಲ್ಲ ಟೆಕ್ನಾಲಜಿ ಪತ್ತಿ ಅದ್ರ ಪತ್ತಿ ಇದ್ರ ಪತ್ತಿ ಏನ ಸ್ಕಿಲ್ ಅಪ್ ಪತ್ತಿ ಎಲ್ಲ ತ ಬಂದಿಲ್ಲ ನಂಗೆ ಸ್ಕಿಲ್ ಡೆವಲಪ್ ಮಾಡೋದೆಲ್ಲ ಪತ್ತಿ ಬಂದ್ರೆ ಆ ಬ್ಲಾಗ್ಸ್ ಎಲ್ಲ ಇದೀವಿ ನಿಂಗೆ ಹೇಗಿದೆ ಅಂತ ನಾವೇ ಹಚ್ಚಿ ಎಲ್ಲ ಹೋಗಿ ಬಂದ್ರೆ ಮೇ ಬಿ ನಿಂಗ ಎನ್ ಐ ಡಿ ನ ಕೂಡ ಸರ್ಚ್ ಮಾಡಕ್ಕೋ ಹೆಂಗೆಲ್ಲ ಫನ್ನಿ ಆ ಬ್ಲಾಗ್ ಈಗ ಬರುವ ಪಳಕವೇ ಇಲ್ಲ. ಬಟ್ ಇಟ್ಸ್ ಕಂಪಲ್ಸರಿ ಬರುವುದು ಒಂದು ಆಗಿನ ಇದನಾಗೆ ಹೆಂಗೆಲ್ಲ ಬರದಿಯೋ ಟ್ರೈನಿಂಗ್ಸ್ ಪೀರಿಯಡ್ ದಾಗ ಬರದಿಯಾ ಇನ್ನ ಇಂಟ್ರೆಸ್ಟ್ ಆಡೋಕೆಲ್ಲ ನಿರೀಯ ಬ್ಲಾಗ್ ಬರ್ದಾರೆ. ಸೊ ನಿಂಗ ಅದನ್ನ ಒಂತರಕ ಕಾಗ್ನಿಸೆಂಟ್ ನಾವು ಬರೆಯಕ್ ಯಾಕಂದ್ರೆ ಆಪರ್ಚುನಿಟಿ ಆಡೋನ್ ಈಗಿನ ಮೇ ಬಿ ನಿಂಗ ಆ ಫೀಲ್ಡ್ ನ ಕೂಡ ಶೈನ್ ಆಗಕ್ಕು. ಸೊ ಅದ ವೆಬ್ಸೈಟ್ ಸತ್ಯವ ನಾ 5 ಇಯರ್ಸ್ ಆಯ್ತು ರಿಸೈನ್ ಮಾಡಿ. ಸೊ ಗೆವನ್ ಇಲ್ಲ ಬಟ್ ಇಲ್ಲ ಅದಾಗ ಹೆಂಗೆಲ್ಲವೇ ಬರ್ದಿಯೋ ಅದನ್ನ ಅಲ್ತ ಹೆಂಗೆಲ್ಲವೇ ಖಂಡಿತ ಇಟ್ಸ್ ಕಂಪಲ್ಸರಿ ಹೆಂಗ 30 ಇದೆಯೋ 30 ಬರುವುದು. ಸೊ ಅತ್ತಮ್ಮ ಕಾಡೋಣ ನಿಂಗ ಕಾಗ್ನಿಸೆಂಟ್ ನೋಗಿಯೋ ನಿರೀ ಆಪರ್ಚುನಿಟೀಸ್ ಆರದ ನಿಂಗ ಖಂಡಿತ ಬರೆಯಕ್ಕೋ ಅದನ್ನ ಬಂದು ನಿಂಗ ಪಬ್ಲಿಷ್ ಮಾಡಕ್ಕೋ ವುಮೆನ್ಸ್ ಪತ್ತಿ ಅಟ್ಲ ವುಮೆನ್ಸ್ ಎಂಟರ್ಪ್ರಿನರ್ ಪತ್ತಿ ವುಮೆನ್ಸ್ ಗ್ರೂಪ್ ತನಿ ಅಟ್ರಲ್ಲ ಅವಾಗ ನಿಂಗ ಕೇಕ್ ಸಾಕು ಕೇಕ್ ಸಾಕು ವುಮೆನ್ಸ್ ಗ್ರೂಪ್ ಗೆಲ್ಲ ಕೇಕ್ ಸಾಕು ಮಾಡಕ್ಕೂ ನಿಂಗ ಅದ್ರ ಟ್ರೈ ಮಾಡಿ ನೋಡಿವಿ ಖಂಡಿತ. ಸರಿ ಸೊ ಆಲ್ ದ ಬೆಸ್ಟ್. ನಿಂಗ ಬಂದು ಸಂಧ್ಯಾ ಅವಕ ಮೋನಾಲಿಸಾ ರಾಮನ್ ಅವಕ್ರ ಸರ್ ಕಾಂಟ್ಯಾಕ್ಟ್ ಮಾಡಿವಿ ಕೇಳ್ತಾರೆ ಅವಕ ಸರ್ ಹೆಲ್ಪ್ ಸಿಕ್ಕಿರ ಹೇಗಿದ್ದಾರೆ. ಸೊ ಆಫ್ಟರ್ ದ ಸೆಷನ್ ಬಂದು ನಂಗ ಅದನ್ನ ದಾರ ಏನಾಯ್ತು ನಾನು ನಿಮಗೆ ಡೀಟೇಲ್ಸ್ ನ ಇಸ್ತೇನೆ. ಸೊ ಕ್ಲೋಸಿಂಗ್ ನೋಟ್ ಏನ ನಂದಿನಿ ಈಗ ನಂಗ ಕಮ್ಯುನಿಟಿ ಹೋಗಿ ಬಂದ್ಬಿಟ್ಟು ನಂಗ ಬರುವುದಕ್ಕೆ ಆಲ್ರೆಡಿ ನಂಗೆ ಮಾತಾಡೋಣ ಎಲ್ಲ ಬಂದ್ಬಿಟ್ಟು ಏನಪ್ಪ ಬರುವುದಕ್ಕೆ ಈಗ ಪುನವೇ ದಾರು ಬಪ್ಪದಿಲ್ಲ ನಿರ್ಯ ಫೀಲ್ಡ್ ನ ಇದಂಗ ಬಂದ್ರೆಯೋ ರೈಟಿಂಗ್ ನ ದಾರು ಬಪ್ಪದಿಲ್ಲ ಅದು ಬಂದು ಅವಕ್ಕೆ ಅವೇರ್ನೆಸ್ ಇಲ್ಲಯಾ ಇಲ್ಲ ಬಂದ್ಬಿಟ್ಟು ಅವಕ್ಕೆ ಅರ್ದು ಅವ್ ಸ್ಕಿಲ್ ಅಟ್ಟು ಆ ಟ್ಯಾಲೆಂಟ್ ಅಟ್ಟು ಅವಕ್ಕೆ ಹೊರಸ್ಬೇಕು ಅವೇರ್ನೆಸ್ ಇಲ್ಲಯಾ ಇಲ್ಲ ಏನ್ ಅವಕ್ಕೆ ಸ್ಟಾಪ್ ಮಾಡ್ರಾ ಅಂತಂದಾಗಿ ಕೇಳ್ತೇವೆ. ಯಾಕಂದ್ರೆ ಲ್ಯಾಂಗ್ವೇಜ್ ಇದೆಯಾ ನಂಗ ಖಂಡಿತ ಬಡಗ್ರ ನಂಗ ಹೊರಸ್ ನಂಗ ತಮಿಳ್ ಮಾತಲ್ಲಿ ನಂಗ ಸ್ಲಾಂಗ್ ಎಲ್ಲ ಖಂಡಿತ ಮಾಡ್ರಾ ಅದು ನಂಗೆ ರೈಟಿಂಗ್ ನಾವು ಈಗ ನಂಗೆ ಎಲ್ಲ ತಮಿಳ್ ಫಸ್ಟ್ ಲ್ಯಾಂಗ್ವೇಜ್ ಹಿಂದಿ ಫಸ್ಟ್ ಲ್ಯಾಂಗ್ವೇಜ್ ಎಲ್ಲ ಅರ್ಥ. ಸೊ ಅದ್ರ ಇಂಗ್ಲಿಷ್ ಇಂಗ್ಲಿಷ್ ಈಗ ಆಗ್ಬೇಕು ಅಲ್ಲ ಇಂಗ್ಲಿಷ್ ಬರಬೇಕು ಈಗ ಲ್ಯಾಂಗ್ವೇಜ್ ಎಲ್ಲ ಪ್ರಾಬ್ಲಮ್ ಇಲ್ಲ ಎಂಬ ಒಂದು ಇದನ್ನ ನಾ ಹೇಗಿದ್ದೆ. ಈಗ ಬಂದು ಅವಾಗ ಅವಾಗಕ್ಕೂ ನಿಜವಾಗೇ ಟ್ಯಾಲೆಂಟ್ ಅಟ್ರ ಯಾಕಂದ್ರೆ ನೆರಿಯವೇ ನಂಗೆ ಒಂದೊಂದು ಟ್ಯಾಲೆಂಟ್ ಅಟ್ರ ಆದ್ರೆ ನಾನು ಈಸ್ಟ್ ನನಗೆ ಏನ್ ಟ್ಯಾಲೆಂಟ್ ಅನ್ನೋದು ಎತ್ತ ನಾ ಯಾರಿಗೆ ಹೊರ ಸೇರಿದ್ ಏನೇ ಟ್ಯಾಲೆಂಟ್ ಇರ್ತೀನಿ. ಸೊ ಬಂದು ಈಗ ಇನ್ನು ಬರಬೇಕು ಇನ್ನು ನಿಜವೇ ಇದ್ ಮೇಲೆ ಇದನ್ನ ನೋಡಿಟ್ಟು ಬರಬೇಕು ಇಂಟ್ರೆಸ್ಟ್ ಆಡದೆ ಅದ್ರಿಂದ ಖಂಡಿತ ನಿಂಗೆ ಖಂಡಿತ ನಂಗೆ ಒಂದು ಪಬ್ಲಿಷಿಂಗ್ ಕಂಪನಿ ಏನ ಯಾಕಂದ್ರೆ ಏನಾಗ ಒಂದು ಫಸ್ಟ್ ಎತ್ತಿದೊಂದೇ ಅಕ್ಸೆಪ್ಟ್ ಮಾಡಿಟ್ರು ಅದಂದ್ರೆ ಅದು ಮೇ ಬಿ ಲಕ್ಕಿ ಆರ್ ಮೇ ಬಿ ಏನ ವರ್ಕ್ ಒಳ್ಳೆ ನಡೆದೇ ಆಗಲಿ. ಯಾಕಂದ್ರೆ ನಂಗೆ ರಿಜೆಕ್ಷನ್ ಅಂದ್ರೆ ಏನ ಈಗ ನಾ ಕೊಟ್ಟು ಮೂರ್ ಕಂಪನಿ ಎರಡು ಕಂಪನಿ ಬಂತು ಒಂದು ಕಂಪನಿ ಬಪ್ಪಿಲ್ಲ ಆಗ ಒಂದು ಕಂಪನಿ ರಿಜೆಕ್ಟ್ ಮಾಡಿದಾರ ಕನಕ್ತಾನೆ ಆಗ ಅವಾಗ ನೋಡ್ಲಂ ಕನಕದ ರಿಜೆಕ್ಟ್ ಮಾಡಿದಾರ ಕನಕದ. ಸೊ ನಂಗೆ ಬಂದು ಏನೋ ಒಂದು ಕಷ್ಟ ಆಗ್ತದೆಯೋ ಒಂದು ಫೇಲಿಯರ್ ಆಗ್ತದೆಯೋ ನಂಗೆ ಬಂದು ಟ್ರೈ ಮಾಡಿನೇ ಇಬ್ಬದು. ಹತ್ ಟೈಮ್ ರಿಜೆಕ್ಟ್ ಮಾಡ್ಯಾರ ಹತ್ತು ಕಂಪನಿ ರಿಜೆಕ್ಟ್ ಮಾಡ್ಯಾರ 1000 ಕಂಪನಿ ರಿಜೆಕ್ಟ್ ಮಾಡ್ಯಾರ ಏನ ಅತ್ಮಕ ನಂಗ ಬಂದು ಏ ಫೇಲಿಯರ್ ಕಷ್ಟ ಅಯ್ಯಯ್ಯೋ ಫೇಲ್ ಆಗ್ತವೆ ಅದನ್ನ ನೋಡಾದ ನಂಗೆ ಕೀಪ್ ಟ್ರೈಯಿಂಗ್ ನಂಗೆ ಕಡೆಯಸ ನಂಗೆ ಡೆಸ್ಟಿನಿ ಅಚೀವ್ ಮಾಡೋದಕ್ಕೆ ನಂಗೆ ಟ್ರೈ ಮಾಡಿನೇ ಅದು ಒಂದು.
ஒல்லி ஒல்லி ஜோலியகிட ஒல்லி அட்வைஸ் கண்டிப்பா ஏசக ஏசக்கு ட்ரை பண்ணவோ ஆசை கதகத்தை நாங்க அச்சீவ் மாடா கூப்பிடுறத ஃபர்ஸ்ட் லைன் எல்லாம் சிக்கிறாம்பதல்ல கிடையா. சோ எல்லாவே கதை ஓதோதுக்கு இன்ட்ரெஸ்ட் அட்டும் பருவது இன்ட்ரெஸ்ட் அட்டும் எசிடேஷன் இப்போக்கா ஈ செஷன் நோடி கண்டிப்பா அவருக்கு வந்து பருவ இன்ட்ரெஸ்ட் பந்தட்ரா. நீங்க நந்தினிய கூட நீங்க ஏதாச்சும் ஹெல்ப் பேக்கட்ல ரீச் மாடாக்கும். நந்தினி நீங்க ஃபேஸ்புக் இன்ஸ்டா நோக்கிதா இன்ஸ்டா ப்ரொஃபைல் நந்தினி நந்து ஃபேஸ்புக் ஓகே ப்ரொஃபைல் நேம் ஓகே நந்தினி விஸ்வநாதன் இன்ஸ்டாகிராம். எனக்கு இமெயில் ஐடி எனி ஹெல்ப் பண்ணி நீங்க வந்து எனக்கு காண்டாக்ட் பண்ணப்போ நந்தினி விஸ்வா 19@gmail.com. நான் ஸ்பெல் பண்ண நீங்க பேக்கொந்தல இது இது மாதிரி அது நாங்க சாட் நோக கூட நாங்க இ செஷன் பிரிக்கிட்டு நாங்க இ சாட் நோக நாங்க ஆக்கி விடுவோம். ஸோ இது தாராச்சி ஹெல்ப் பேக்கால நீங்க டைரக்டா நந்தினிய ரீச் மாடாக்கும். ஸோ தேங்க்யூ நந்தினி. நாங்க நெக்ஸ்ட் வீக் செஷன் தோக வந்து பேக்கிங் பத்தின செஷன் தான் நெக்ஸ்ட் வீக் 44th செஷன் நாங்க நோடதுகணும். ஸோ ஜூலை 1st தான் டேலண்ட் ஹண்ட் நடவுது கோரா இது அந்த அனௌன்ஸ்மெண்ட் அதுல பத்தின டீடைல்ஸ் வந்து ஃபேஸ்புக் பேஜ் தோக நாங்க படுகாமந்த உமன் பேஜ் தோக இங்க ரிலீஸ் பண்ணியோ. நந்தினி அப்புறம் நன்றி, நீங்க வந்து நீங்க டைம் எங்ககாய் ஒதுக்கிறதுக்காய் அப்புறம் நன்றி. இந்த செஷன் அப்புறம் யூஸ்ஃபுல்லாட்டா எங்களுக்கு எல்லாம் கண்டிப்பா வந்து பிளாக் வருது. நான் நீங்க கண்டிப்பா நான் கேக்குறேன் அது ப்ராமிஸ் பண்ண. நீங்க புக்கு கூட இல்ல பிளிப்கார்ட்ல அவைலபிளா இருத புக் புக்க வந்து புக் ஷெல்ஃப் பேசுறோம். கண்டிப்பா நீங்க எல்லாம் ஈஸி ஓதி நாங்க நந்தினிய கண்டிப்பா நாங்க சப்போர்ட் மாடோதோ நாங்க கம்யூனிட்டி இந்த வந்து ஈஸக அளவுகா மாடிதா இருந்தால அவருக்கு நாங்க சப்போர்ட் கண்டிப்பா அவக்கு காடோதோ நாங்க எல்லா புக்கு வந்து நாங்க ஈஸி கண்டிப்பா ஓதி நாங்க நந்தினிகா சப்போர்ட் மாடோதுன்னு கேத்துண்டோ. இ செஷனா நாங்க க்ளோஸ் மாடுவோம். நன்றி, வணக்கம்.